பெரும் தொற்று காலம் முடிந்து பெரும் பழகும் காலம் வந்தது. துன்பம் தீர்க்கும் முருகா. இது தைப்பூச நேரலையின் இன்றைய ஆண்டுக்கான இறுதி நேரலை வினா. ஆமாங்க, ஆஸ்ட்ரோ பெருமையுடன் வழங்கும் தைப்பூச நேரலையில் மீண்டும் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அழகென்ற சொல்லுக்கு முருகா, தமிழென்ற சொல்லுக்கு முருகா. ஐயா வணக்கம். மீண்டும் மருத்துவர் ஜெயபாலன் அவர்கள் தமிழறிஞரும் கூட, ஆன்மீக சொற்பொழிவாளரும் கூட. ஆக ஐயா, முருகன் என்று சொல்கையில் பல்வேறு விதமாக அவனை நாம் சித்தரிக்கலாம். இது குறித்து கேட்பதற்காக நாங்கள் ஆர்வமாக இருக்கிறோம். இருந்த போதிலும் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவது ஃபேபிலஸ் ஆரா சால் மற்றும் 7 சக்ரா ஆரா ஆயில். தெய்வீக தன்மை வாய்ந்தது. இல்லத்தில் செல்வ செழிப்பு நிலைத்திட, தீய வினைகள் அகன்றிட நன்மையோடு பயன்படுத்துங்கள் ஃபேபிலஸ் ஆரா சால் மற்றும் 7 சக்ரா ஆரா ஆயில். உங்கள் பிரார்த்தனை கைகூடும். விவரங்களுக்கு ஃபேபிலஸ் டிவைன் ப்ராடக்ட்ஸ் HQ ஃபேஸ்புக். வீரா, நம்ம எப்பயும் ஒரு டேக்லைன் சொல்லிக்கிட்டே இருப்போம், நன்றி கந்தா, நன்றி கந்தா, நன்றி கந்தான்ட்டு. இந்த நேரத்தில் ஒரு விஷயத்தை மையப்படுத்தி நான் நன்றி கந்தான்ட்டு ஸ்பெஷலாக மக்களுக்காகவும் நம்மளோட நிலையத்துக்காகவும் சொல்லி தான் ஆகணும். ஏன்னா இந்த வருடம் நமக்கு கிட்டத்தட்ட உள்ளூரும் சரி அனைத்துலக நிலையிலும் சரி ஒட்டுமொத்தமாக ஒரு 18 ஆலயங்களுக்கு பறந்து சென்று வந்தோம், எந்தவித விமான டிக்கெட்டும் இல்லாமல். நேரலையாக வீட்டிலிருந்து வயதானவர்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, பிள்ளைகள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இவர்களுக்கு அனைவருக்குமே மிக உகந்த முறையில், சிறப்பான முறையில் இந்த நேரலை நிச்சயமாக பயனாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆமா, அதே சமயத்தில் நம்முடைய சிறப்பு விருந்தினர்களும் முருகனை பற்றி பல்வேறு மகத்துவங்களை நம்மோடு பகிர்ந்து கொண்டார்கள். காண கிடைக்காத காட்சி, கேட்க கிடைக்காத அரிய செய்திகள். ஆஹா, முருகனின் திருவருள். நன்றி கந்தா. சரிங்க ஐயா, இப்போது நம்ம விஷயத்துக்கு வருவோம். முருகன் என்று சொல்லும் போதே நம்முடைய முப்பாட்டன் என்று சித்தரிக்கப்படுகிறான். அப்பேற்பட்ட தொன்மை கடவுள் அவன். ஆக முருகனும் தொன்மையும் என்று சொல்லும் போது என்ன மாதிரியான சுவாரஸ்யங்கள் அங்கே கூடுகின்றன? நீங்க சொல்லும் போதே முருகன் எங்களுடைய முப்பாட்டன் அப்படின்னு சொல்லும் போது அதுல ஒரு அன்பு தானே, ஒரு உரிமைன்னு சொல்லலாம். ஆனா அதுல உண்மை இல்லை. ஏன்னா சில விஷயங்களை நம்ம தகவல்களை உண்மையான தகவல்களை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். முருகன் முப்பாட்டன் இல்லை, முருகன் சிறு தெய்வம் இல்லை, முருகன் பரம்பொருள். ஒரு மனிதனுக்கு முருக வழிபாடு எப்ப தோன்றியது அப்படின்னு கேட்டீங்கன்னா, பக்தின்ற ஒரு உணர்வு, இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற உணர்வு, இந்த இயற்கையை மதிக்க வேண்டும் என்ற உணர்வு ஒரு மனிதனுக்கு தோன்றிய பொழுது தோன்றியதுதான் முருக வழிபாடு. அதாவது முதல்ல கடவுள்னாலே முருகன் தானே வச்சுக்குவோம். ஏன்னு கேட்டீங்கன்னா, தமிழர்களை பொறுத்தவரைன்னு இல்லை, உலக மக்களை பொறுத்தவரை அதைத்தான் நான் இன்றைக்கு அழுத்தி சொல்ல போகிறேன். முருகன் தமிழர்களுக்கு மட்டும் கடவுள் அல்ல, உலக மக்களுக்கெல்லாம் கடவுளாக இருந்தவர். அதாவது பெரும்பாலும் நம்ம என்ன ஒரு வாசகம் கேட்போம்னா, தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் முருகன். அது எப்படி வந்ததுன்னு சொல்றதா இன்றைக்கு நான் வந்ததோட நோக்கம். கண்டிப்பாக அதை சொல்லிதான் ஆகணும். கண்டிப்பாக. அதாவது ஒரு மனிதனுக்கு இயற்கை தனக்கு உதவி செய்யுது, அதுக்கு நன்றி சொல்லணும்னு தோணுனப்ப அவன் இயற்கையை மதிக்க வேண்டும் என்று நினைக்கிறான். சரி, முருகு என்ற வார்த்தைக்கு தமிழ்ல என்ன அர்த்தம் தெரியுமா? அழகு. அழகு, இளமை, அறிவு. என்னை மாதிரி, உங்களை மாதிரின்னு வச்சுக்கலாம். அவங்களுக்கு அவங்க அழகு, இளமை, அறிவு. மீனாவுக்கு அவங்க தான் அழகு, அவங்க தான் முருகன். அவங்களுக்கு அவங்க தான் முருகன். ஆகவே முருகன்னா அழகு, இளமை, அறிவு. இந்த மூன்று எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயற்கையிட்ட தான் இருக்கு. எதுவும் செயற்கையா இருந்தா அழகு இல்லை, இயற்கையா இருக்கிறது தான் அழகு. ஆகவே அதை வழிபடணும்னு நினைச்சான், அதுக்கு முருகன்னு பேர் வச்சான். அதுக்கு ஒரு உருவம் கொடுக்க ஆசைப்பட்டான். அந்த உருவம் தான் வேல். முருகனுக்கு முன்னாடி வந்தது வேல். தன்னிடம் இருந்த அந்த வேலையே ஆயுதமாக பயன்படுத்தி அதான் முருகன் அப்படின்னு வழிபட்டான். இது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருந்துச்சா? இதற்கு என்ன ஆதாரம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உலகம் முழுவதும் முருக வழிபாடு இருந்தது. அதாவது தமிழ்நாட்டில் 7000 வருஷத்துக்கு முன்னாடி முருக வழிபாடு இருந்ததை ஆதிச்சநல்லூர் கல்வெட்டு அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. இப்ப இந்த கீழடியெல்லாம் இப்ப வந்தது. ஆதிச்சநல்லூர் அப்படிங்கிறது திருச்செந்தூர்லேருந்து ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு பழமையான ஒரு கல்வெட்டு. சமீபத்தில் ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சாங்க. சில காரணங்கள்னால அதை பிரித்துப்படுத்தாங்க. அதுக்கான சில அரசியல் காரணங்கள் மற்றதெல்லாம் இருக்குன்னு. அதனால அது. ஆனால் அந்த கல்வெட்டில் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, 7000 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மனிதர்களுடைய அந்த எலும்புக்கூடுகள், அவர்களை உள்ளே வைத்த தாழிகள்,
தமிழில் வந்து தாழினா பெரிய தோம்புன்னு சொல்கிறோம்ல, ஒரு பெரிய அண்டா மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே அந்த மனுஷனையும் அந்த மனிதன் பயன்படுத்திய அந்த பொருட்களையும் உள்ளே வச்சு புதைச்சிருவாங்க. அதுக்கு பேர் தாழி. இந்த தாழியெல்லாம் தோண்டி எடுத்த பொழுது அவங்களுக்கு என்ன கிடைச்சுன்னா, இந்த காவடியில் பயன்படுத்துகிற அந்த லட்சணை மாதிரின்னு சொல்லுவாங்க. அதாவது சேவல், ஒரு சேவல், ஈட்டி, அம்புக்கும் ஈட்டிக்கும் வித்தியாசம் இருக்குது. கூரியதாக, அகலமானதாக, ஆழமானதாக இருக்கக்கூடியது வேல். மற்றபடி சேவல் பொறித்தது, சூளம் பொறித்தது, இப்படி முருகன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் அந்த தாளிக்குள்ள இருக்கு. சரிங்க. அதன் மூலமாக என்ன செஞ்சாங்க, 7000 வருஷத்துக்கு முன்னாடியே, தமிழ் எழுத்து வர்றதுக்கு முன்னாடியே சித்திரங்கள் இருந்தப்பவே முருக வழிபாடு இருந்தது. இதுதான் அந்த முடிவு. இப்ப டாக்டருடைய ஊருக்கே போக போறோம், ஈப்போக்கு போக போறோம் இல்லையா? கல்லுமலையானை அவரை இன்னும் பார்க்கலையே அப்படின்ற ஒரு ஏக்கத்தை நாங்கள் உங்களுக்கு இப்போது நிவர்த்தி இருந்த இடத்திலேயே முருகனை கொண்டுட்டு வர்றது இதெல்லாம் பிராப்தம் ஐயா. இதோ கல்லுமலை ஆலயத்திலிருந்து நமக்காக சிவராஜ் காத்திருக்கின்றார். வேலுண்டு வினையில்லை முருகா. குகன் உண்டு குறைவில்லை நன்றி கந்தா. இப்போ கல்லுமலை தேவஸ்தானத்தினுடைய தைப்பூச திருவிழா மிகவும் கோலாகலமான முறையில் தொடங்கி விமர்சையாக நடைபெற்று தற்பொழுது நிறைவை எட்டி வருகிறது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஆலயம் முழுவதும் பக்தர்களுடைய கூட்டமாக நிரம்பி இருக்கிறது. நேரமாக ஆக பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாகத்தான் இருக்கின்றது. சமுத்திரமாய் கிடக்கின்ற பக்தர்களுடைய கூட்டத்துக்கு மத்தியில் பச்சை துளி போல் நான் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். தற்பொழுது காவடிகள் இன்னும் வரவில்லை. காரணம் மாலை வேளையில் பெய்த மழையின் காரணமாக ஆற்றங்கரையிலிருந்து காவடிகள் கிளம்புவதற்கு சற்று தாமதம் ஆகியிருக்கலாம் என்று எண்ணப்படுகின்றது. ஆக இன்னும் சிறிது வேளையில் சற்று தாமதமாக ஆலயத்திற்கு காவடிகள் ஒன்றன் பின் ஒன்றாக வரும் என்று கணிக்கப்பட்டுள்ளது. தற்பொழுது கூட உற்சவ மூர்த்தி, ஆலயத்தின் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி உற்சவ மூர்த்தியாக ஆலயத்தை பவனி வந்த காட்சியை பார்ப்பதற்காக ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆலயம் முழுவதும் நிரம்பி வழிந்து காத்து தரிசித்து முருகனுடைய அருளை பெற்றார்கள். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என நாடி வந்த கோள் என் செய்யும் கொடும் கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சனமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே என்று முருகன் முன் இருக்கையில் பக்தர்கள் கரம் கூப்பி கண்ணீர் மல்கி தங்களுடைய வேண்டுதல்களை முன்வைத்து அடுத்த வருடத்திற்கான நேர்த்தி கடனை கூட இந்த வருடமே வேண்டிக் கொள்வதற்கான ஒரு தருணத்தை முருகன் வழங்கி இருக்கின்றார். மூலாலயத்தில் இருக்கின்ற சுப்பிரமணிய சுவாமி ராஜ அலங்காரத்தில் நமக்கு தொடர்ந்து காட்சி அளித்துக் கொண்டே இருக்கின்றார். பக்தர்களுடைய கூட்டம் காவடியை வேடிக்கை பார்ப்பதற்கும் கூடிக்கொண்டே இருக்கின்றது. வேத முழக்கங்கள் முழங்க, நாதங்கள் முழங்க, நாதஸ்வரங்கள் இசைக்க எம்பெருமான் பவனி வந்த காட்சி வர்ணிக்க முடியாத ஒரு அழகாக தான் காணப்படுகின்றது. 5 முகம் தோன்றில் 6 முகம் தோன்றும், வெஞ்சமரில் அஞ்சேலென வேல் தோன்றும், நெஞ்சில் ஒரு கால் நினைப்பின் இருகாலும் தோன்றும் என்று கூறி முருகனை வேண்டி அழுது மன்றாடிய பக்தர்களுக்கு எம்பெருமான் திருவீதியில் எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி அளித்த அந்த காட்சியை ஓரிரு வார்த்தையில் வர்ணிக்க முடியாத ஒரு அழகாகத்தான் காணப்பட்டது. அதன் பிறகு ஒரு சில காவடிகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. அந்த காவடிகளை வேடிக்கை பார்ப்பதற்காக பக்தர்கள் அதிகமாக நிரம்பி வழிந்து கொண்டிருக்கின்றார்கள். சர்வம் ஸ்கந்தமயம், தெய்வீகமான ஃபெபுலஸ் பூஜை பொருட்களோடு தைப்பூச திருநாளை கொண்டாடுவோம். நன்றி கந்தா. சர்வம் நிச்சயமாக கந்தமயம். அப்பேற்பட்ட அழகு ராஜ அலங்காரத்தோடு இப்போ கல்லுமலையிலிருந்து நமக்கு காட்சி கொடுத்த குகனுக்கு, கந்தனுக்கு நன்றி கந்தா, நன்றி கந்தா. லிங்கராஜ், உங்களுக்கும் நன்றி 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 நன்றி. சிவராஜ் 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 ஆனாலும் சரி, லிங்கராஜ் ஆனாலும் சரி, எல்லாம் ஒண்ணுதான். ஆமா, சரிங்க ஐயா. அவர் டைரக்டர் லிங்கராஜன் நினைச்சுக்கிட்டு இருக்காருன்னு. ஆமா, சரிங்க டாக்டர். சற்று முன்பு நம்முடைய முப்பாட்டன் முருகன் என்று சொல்லுகையில் அது அன்பின் காரணமாக நாம் அப்படி சொல்கின்றோம். ஆனால் உண்மையில் முருக கடவுள் நமக்கு முப்பாட்டன் கிடையாது, அவனே முதல்வன், மூத்தோன் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனால் சித்தர்களுக்கெல்லாம் பெரும் தலைவன், முதல்வன் முருக கடவுள் என்று சொல்கிறார்களே, இது எந்த வகையில் உண்மையாகும்? அது
அதாவது அன்பின் மிகுதியால் சில நேரம் இப்போ நாங்கள்லாம் மருத்துவர்கள்லாம் எங்களுக்கெல்லாம் பெரிய மருத்துவன் முருகன் தான் சொல்லுவோம். சரி, பவரோக வைத்தியநாத பெருமானே அப்படின்பாரு அருணகிரிநாதர். எல்லா நோய்களுக்கும் மருத்துவனாக இருக்கக்கூடியவன் முருகன் தான். நான் இன்றைக்கு வந்து ஒரு அறுவை சிகிச்சை செஞ்சாலும் முருகனை நினச்சிக்கிட்டு தான் செய்வேன். நான் செய்யலை, அங்கே இருக்க முருகன் செய்கிறான்னு தான் நினைப்பேன். அப்படி செய்யும் பொழுது என்னன்னா எனக்கு அந்த உணர்வு வந்து அந்த ஒரு நியூட்ரல் பொசிஷனில் இருந்து ஒரு முடிவெடுக்கக்கூடிய தன்மை மனோரீதியாக வருது. இதுதான் வந்து கமலஹாசன் சொல்லுவார், அவர் இறைவனை ஒப்புக்க மாட்டார், ஆனால் அவர் சொல்லுவார் இறை நம்பிக்கை இருப்பதும் ஒரு வசதி தான் அப்படிம்பார். இது வந்து ஒரு நாத்திகரோட வாயிலேருந்து வர்றது. இறை நம்பிக்கையும் சில பேரை பொறுத்த வரைக்கும் வசதி தான், ஆனால் எனக்கெல்லாம் வந்து இறை நம்பிக்கை தான் மூலாதாரம், வாழ்வியலே அதுதான். அதனால வந்து சித்தர்கள்லாம் வந்து முருகனை நினைக்கிறாங்க அப்படின்னு, சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் முருகப்பெருமான், பெரும் சித்தன். யோகிகளுக்கெல்லாம் யோகி, ராஜ யோகி முருகப்பெருமான். தேவர்களுக்கெல்லாம் மூவாதி தேவன் முருகப்பெருமான். அப்ப நீங்க சிவன் இல்லையா கிருஷ்ணன் இல்லையான்னு கேட்கலாம். ஒவ்வொரு நம்பிக்கை உள்ளவர்களும் அந்த நம்பிக்கையை கெட்டியா பிடிச்சுக்கணும். கிருஷ்ணனை பார்த்தீங்கன்னா கிருஷ்ணனை வந்து சிவபெருமான் கிருஷ்ணனை வந்து வாழ்த்தினார்னு அவங்க சொல்லுவாங்க. ஒண்ணுதான். ஆனா அவங்க நம்பிக்கை அவங்களுக்கு அதை கெட்டியா பிடிச்சுக்கணும். ஏன்னா இஷ்ட தெய்வங்களை நாம் மாற்றக்கூடாது. கண்ணை மூடுனா முருகன் தான் எனக்கு வரணும் ஒரு முருக பக்தனுக்கு. இன்றைக்கு ஒரு தெய்வம், நாளைக்கு ஒரு தெய்வம்னு நம்முடைய அந்த உருவங்களை மாற்றும் பொழுது தியானிப்பதற்குள்ள உருவம் வந்து மாறுபடுகின்றது. கடைசியில குழப்பம் தான் மிஞ்சும். ஐயா, நிச்சயமா நீங்க இந்த சர்ச்சையான ஒரு விஷயத்தை பேசுறீங்க. இன்னொரு விஷயம் ஞாபகம் வருது, இது கேட்கலாமான்னு தெரியல, பட் கேட்டுதான் கேளுங்க. இப்போ சில குடும்பத்துல வந்து குலதெய்வம் எதுன்னு தெரியாம இருப்பாங்க. அந்த காலகட்டத்துல சில பேர் சொல்லுவாங்க, ஒண்ணுமே தெரியலையா, குலதெய்வமே தெரியலையா, செந்தூர் ஆண்டவரை நினைச்சுக்கோ, நம்மளுடைய 2ஆம் படை வீடை நினைச்சுக்கோ, அவர் உங்களுக்கு காவல் புரிவார், முருகனை நினைச்சுக்கோ, அப்படி தத்தெடுத்துக்க சொல்லுவாங்க அவரை. இது எந்த அளவுக்கு உண்மையான கூற்று ஐயா இது? அதாவது ஒண்ணுமே தெரியாம இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தெய்வத்தை கெட்டியா பிடிச்சுக்கலாமே. குலதெய்வமே இல்லைன்னு நினைக்கிறதுக்கு நமக்கு எல்லாருக்கும் குலதெய்வம் முருகன் தான். அதாவது சைவர்களுக்கு சிவன் வேற முருகன் வேற இல்லை. வைணவர்களுக்கு திருமால் எல்லாமே வந்து ஒண்ணுதான், கண்ணன் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா அதுலயும் தீவிர வைணவர்கள் இருக்காங்க. சில பேர் ராமன்னா ராமன் தான், மூல ராமன் தான். அந்த மாதிரி ராகவேந்திர பக்தர்கள்லாம் மூலராமனை தான் பிடிச்சுக்குவாங்க. அது வந்து உருவ வழிபாட்டோட ஒரு தனித்துவம். இதெல்லாம் கடந்து போக போக பக்குவம் அடையும் ஆத்மாக்களுக்கு இறைவன் அருவமாக இருக்கின்றான், அருவமாக வருகின்றான். மிக அற்புதமாக சொன்னீர்கள். திருச்செந்தூர் அப்படின்னு நீங்க சொன்னதும் மலேசியாவில் இருக்கக்கூடிய திருச்செந்தூராக நம்முடைய தண்ணீர் மலையான் விளங்குகின்றான். அங்கே மலை உச்சியில் நமக்காக மகேந்திரன் காத்திருக்கின்றார் அங்குள்ள நிலவரங்களோடு. வேலுண்ட வினையில்லை முருகா. குகனுண்டு குறையில்லை, நன்றி கந்தா. தண்ணீர்மலை தைப்பூசம் பார்த்தீர்களே, ஆனால் இது ஏறக்குறைய ஒரு இறுதி கட்டத்திற்கு வந்துவிட்டது என்றுதான் நாம் நிச்சயமாக சொல்ல வேண்டும். பக்தர்கள் புடை சூழ இப்பொழுது உற்சவ மூர்த்தி ஆலயத்தை விட்டு வெளியேறி ஊர்வலமாக இப்பொழுது வரப்போகின்றார். அதனை காண்பதற்காக பக்தர்கள் அதிகமானோர் இப்பொழுது ஆலயத்தில் திரண்டிருக்கின்றார்கள். ஆக இந்த ஊர்வலம் அப்படின்னு சொல்லும் பொழுது தைப்பூசத்திற்கு மட்டுமல்ல, ஓரிரு சிறப்பு நாட்களுக்கு இந்த ஊர்வலம் வருவது நம்முடைய ஐதீகமாக இருக்கின்றது. இது எதற்காக என்று நாம் பார்த்தோமையானால், இப்பொழுது வயதானவர்கள் இருப்பார்கள், அல்லது மாற்றுத்திறனாளிகள் ஒரு சிலர் இருப்பார்கள். அவர்களால் ஆலயத்திற்கு வந்து தெய்வத்தை நேரடியாக சென்று வணங்க முடியாத ஒரு சூழ்நிலை கூட அவங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. இதனால் முருகப்பெருமான் அல்லது கடவுள் என்ன செய்கிறார் என்றால், ஒரு நாள் வீதி உலா வந்து நானே உங்கள் அனைவரையும் பார்க்கிறேன், நானே உங்கள் அனைவரையும் வந்து சந்திக்கிறேன், தரிசனம் கொடுக்கிறேன் என்பதற்காகவே இந்த ஊர்வலம் வருவதாகவே நமக்காக ஒரு நம்பிக்கையும் இருக்கின்றது. அந்த நம்பிக்கையை நம்மை பார்த்தோமையானால் இன்று வரை நமக்காக தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கின்றது. ஆக அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டு பக்தர்களும் முருகப்பெருமானோடு வலம் வந்து மீண்டும் ஆலயத்திற்குள் வரும் ஒரு காட்சி இங்கு தண்ணீர்மலை ஆலயத்தில் மிகவும் ஒரு சிறப்பான ஒரு கண்கொள்ளா காட்சியாகவே இருக்கின்றது. ஆக அது மட்டுமல்லாது இன்னும் பல அபிஷேகங்கள் காத்துக்கொண்டே இருக்கின்றன. அதே வேளையில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை கண்டிப்பாக நமக்கு சொல்லியே ஆக வேண்டும். அதுதான் ஆட்டக்காவடி. தண்ணீர்மலை ஆலயம் என்றாலே அந்த ஆட்டக்காவடி எவ்வளவு புகழ் பெற்றது என்பது நம் அனைவருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்.
அதனுடைய அந்த எடையை நம்ம வந்து பார்க்கும் பொழுது மிகவும் அதிகமான ஒரு எடை கொண்ட அந்த ஆட்டக்காவடியை கீழே இருந்து அதை அப்படியே ஏந்தி வந்து இங்கு ஒவ்வொருவராக அந்த ஆட்டக்காவடியை ஏந்தி ஆடுவார்கள். அதுதான் இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு விஷயமாக இருக்கும். அந்த ஆட்டக்காவடியை வந்து ஆடி முடிந்த பிறகு தைப்பூச நிகழ்ச்சியும் ஒரு முற்று பெறும் என்பதே இங்கே இருக்கக்கூடிய ஒரு சிறப்பான விஷயமாக இருக்கின்றது. ஆக இப்பொழுது பார்த்தீங்கன்னா இன்னும் கூட ஒரு சில மழை துளி இப்பொழுது மழை பெய்து கொண்டு தான் இருக்கின்றது. இருந்தாலும் கூட பக்தர்கள் எதனையுமே கருதாது வந்து கொண்டே இருக்கின்றார்கள். பக்தர்களே வருக வருக என்று கூறி மீண்டும் இப்பொழுது நாம் ரேவதிக்கு அனுப்பி வைக்கின்றோம். நன்றி கந்தா. ஆக அன்பர்களே, மிகவும் அற்புதமான நேரலையில் நாம் இணைந்திருக்கின்றோம். தண்ணீர்மலை ஆண்டவன் எப்படி இருந்தது, தண்ணீர்மலையில் அங்கே தைப்பூச திருவிழா எப்படி இன்னமும் கோலாகலம் பூண்டிருக்கிறது அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஆமா, மகேந்திரன் வந்து ரொம்ப ஆர்வத்துல மீனாக்கு பதிலாக ரேவதின்னு சொல்லிட்டாரு. நம்ம இங்க தான் இருக்கிறோம், ஸ்டுடியோல தான் இருக்கோம், நேரலையில் நாம் இணைந்திருக்கின்றோம். இவ்வாண்டிற்கான தைப்பூச நேரலின் இது ஒரு முத்தாய்ப்பு நிகழ்வாக இருக்க போது. ஏன்னா 2 ஆண்டுகளுக்கு பிறகு நல்ல மழையோடு இன்றைய தைப்பூச விழா ஒரு நிறைவுக்கு கொண்டு வரவிருக்கின்றோம். அதே வேளையில் நம்முடைய விருந்தினர் என்ன சொல்கின்றார்? அதாவது ஐயா, சற்று முன்பு நீங்க சொல்லியிருந்தீங்க, முருக கடவுள் உலகத்திற்கே சொந்தக்காரன், உலகெல்லாம் முருக வழிபாடு இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனா தமிழர்கள் மட்டும் ஏன் தமிழ் கடவுள் என்று அப்படியே பற்றி கொண்டார்கள், பிடித்து கொண்டார்கள்? அதாவது அதுக்கு தான் நான் சொல்ல வந்தேன், இடையில வந்துருது. பிடித்து கொண்டார்களா, பிரித்து கொண்டார்களா? பிடித்து கொண்டார்கள் தமிழர்கள். ஏன்னு கேட்டா, நீங்க பார்த்தீங்கன்னா அந்த காலகட்டத்தில் நான் சொன்ன அந்த 7000 வருஷத்துக்கு முன்னாடி ஆதிச்சநல்லூர்ல இருந்தது. சரி. தமிழகத்துல முதல் கோயில்ங்கிறது எங்கன்னா சாலுவன் குப்பம் அப்படின்ற இடம். அது எங்கே இருக்குதுன்னா மாமல்லபுரத்தில். இப்போ சுனாமி வந்துச்சு இல்லையா 2005, அந்த காத்துல பாறைகள்லாம் அகந்தன. அப்போ வந்து அந்த சாலுவன் குப்பம் கோயிலுங்கிறது வெளிப்பட்டது. அதுவும் கிறிஸ்துவுக்கு முன்னாடி 3ஆவது நூற்றாண்டு. இப்படி அந்த தொன்மையாக இருந்தாலும் கூட அதே காலகட்டத்தில் நான் ஒன்றொன்னா சொல்கிறேனே, சீனாவில் மஞ்சுஸ்ரீ குகைகள் கிமு 5ஆவது நூற்றாண்டில் அந்த குகைகளில் இருக்கக்கூடிய உருவத்தை வந்து பார்த்தாங்க. 6 முகங்கள் சேவலில் உட்கார்ந்துருக்க மாதிரி, பக்கத்தில் வந்து முருகனுடைய அந்த வேல் இருக்கிற மாதிரி மஞ்சுஸ்ரீ குகை. ஜப்பான்ல வந்து ஸ்கந்த தேவா அப்படின்னு முருகன் ஸ்கந்தன்ற பேரிலேயே ஸ்கந்த தேவா. அதே மாதிரி பௌத்த சமயத்துல இடாத்தூன் அப்படின்ற ஒரு அதிதேவதை பௌத்தருக்கு வந்து புத்தருக்கு வந்து ஞானோபதேசம் பண்ற மாதிரி. முருகன் எப்படி சிவனுக்கு ஞானோபதேசம் பண்ணாரோ புத்தருக்கு ஞானோபதேசம் பண்ற மாதிரி இடாத்தூன் அப்படின்ற ஒரு ஈராக்ல எசிடி இன மக்கள். ஈராக்ல எசிடி இன மக்கள் முருகனை போன்ற மலைக்கோவன் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் அந்த உருவ வழிபாடு இருக்குது. மெயின் வந்து மயிலும் விளக்கும் தான். மயில் பொறித்த அந்த விளக்கு வந்து ஒரு மலைக்கோவன் என்று சொல்லி வழிபடுகின்றார்கள். அராபியர்கள் அல் கதிர் என்ற ஒரு தேவன், அது வந்து அவர்களுடைய புனித நூல்லையும் குறிப்பிட்டு இருக்காங்க. இன்றைக்கு வந்து இதுக்கு ஆதாரம் என்னன்னா, கதிர்காமத்துக்கு பக்கத்துல அல் கதிர் பள்ளிவாசல்னே இருக்கு. இன்னமும் இருக்கு. கதிர்காமத்துக்கு போறவங்க அல் கதிர் பள்ளிவாசலுக்கும் போவாங்க. அந்த மாதிரி அல் கதிர் யூதர்கள் வாழக்கூடிய இஸ்ரேல்ல அந்த காலத்துல அந்த கிங் சோலமனுடைய அந்த கொடி இருக்கு இல்லையா, அதுல என்ன இருக்கும்? அருகோண சக்கரம். அந்த அருகோண சக்கரத்துக்கும் முருக வழிபாட்டுக்கும் தொடர்பு இருக்கலாம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். அது கிழக்கு ஆப்பிரிக்காவில் பேல் என்ற ஒரு தேவதை. அது அவங்க வந்து முருகனுடைய அந்த கந்த புராணம் மாதிரி அவங்களுக்கும் ஆப்பிரிக்காவில் அந்த தேவதைக்கு ஒரு புராணமே இருக்கு. வள்ளியை போன்ற ஒருத்தரை வந்து அவங்க கல்யாணம் பண்ற மாதிரியும் அதெல்லாம் இருக்கு. ஆனால் எப்படி தமிழர்கள் மட்டும் முருகனை தனித்து பிடித்து கொண்டார்கள்? அங்கங்கே அந்தந்த முருக வழிபாடு அங்கே இருக்கக்கூடிய இடங்கள்ல இன்னும் இந்தோனேஷியாவில் வாசுகி பாம்பாக கொண்டாடுகிறார் முருகனை. கம்போடியாவில் இருக்கு. கம்போடியாவில் இன்னும் சொல்ல போனால் 9ஆவது நூற்றாண்டுல காரைக்கால் அம்மையாருடைய அந்த சிலையும் இருக்கு, இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இப்படி அந்த சாம்ராஜ்யங்கள் எல்லாம் முருகனை கொண்டாடிய வேளையில் காலப்போக்கில் முருகன் வந்து ஒரு அதிதேவதையாக, ஒரு சிறு தெய்வமாக அங்கே போய்விட்டான். எப்படி தமிழ்நாட்டில் மட்டும் அப்படி முருகனை கொண்டாடினாங்கன்னா பரம்பொருளாக, அதற்கு காரணம் முருகன் வேறு
தமிழ் வேறு இல்லை என்று அவர்கள் நினைக்கிறார்கள். தமிழே முருகன் இல்லையா? தமிழே முருகன் அப்படின்றதுக்கும் நிச்சயமாக பல சான்றுகள் இருக்கும். அது குறித்து மேலும் நாம் தெரிந்து கொள்ள விருக்கின்றோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தைப்பூச நேரலையில். ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். சரணம் வினையில்லை. கந்தா சரணம், குமரா சரணம், கரிவேலவனே சரணம். இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். நான் விளம்பர மாடல் இல்லைங்க, பாட்டி மூலிகையின் ரியல் கஸ்டமர். ஸ்டூடெண்ட்னாலே எக்ஸாம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதில் ரிபாண்டிங் வேற, அதனாலேயும் முடிக்கொட்ட ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போ அந்த பிரச்சனையே இல்லை. விவரங்களுக்கு பாட்டி மூலிகை HQ இன்ஸ்டாகிராம். இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். தகவல் உலகத்திற்கு அரை மணி நேரம். உடனடி தகவல் பரிமாற்றம், களத்திலிருந்து நேரடி நிலவரங்கள், சுவாரஸ்யம் குறையாத உலக செய்திகள், முழுமையான செய்தி படைப்பிற்கு ஆஸ்ட்ரோ செய்திகள். இதனை உங்களுக்காக வழங்குவது எப்படி இவங்க முகம் மட்டும் எப்பவுமே பளிச்சுன்னு இருக்கு. Moisturizer, whitening, sunscreen powder கொண்ட 4-in-1 ஸ்ரீ லக்ஷ்மி whitening foundation. முகம் கருவடையாம oily ஆகாம ஃப்ரெஷ்ஷாவே வச்சிருக்கோம். இது நார்மல் ஃபவுண்டேஷன் கிடையாது, முகத்தை ஃபேராவும் வச்சிருக்கோம். ஸ்ரீ லக்ஷ்மி whitening foundation. ஒவ்வொரு அன்னையரும் தன் குடும்பத்திற்கு சிறந்ததையே தேர்வாக கொள்வார்கள். எனது தேர்வு நெஸ்லே எவ்ரிடே பால். சமையலின் சுவையை அதிகரிக்கவும் பானங்களுக்கு பால் சுவை கொடுக்கவும் உதவுகிறது. நாள்தோறும் என் குடும்பத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் தருகிறது. திருநாள் காலங்களை நெஸ்லே எவ்ரிடேயோடு கொண்டாடுங்கள். நான் விளம்பர மாடல் இல்லைங்க, பாட்டி மூலிகையின் ரியல் கஸ்டமர். ஸ்டூடெண்ட்னாலே எக்ஸாம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதில் ரிபாண்டிங் வேற, அதனாலேயும் முடிக்கொட்ட ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போ அந்த பிரச்சனையே இல்லை. விவரங்களுக்கு பாட்டி மூலிகை HQ இன்ஸ்டாகிராம். இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். சரணம், குமரா சரணம், கரிவேலவனே சரணம். வேலுண்டு வினையில்லை முருகா, மயிலுண்டு பயமில்லை முருகா, குகனுண்டு குறைவில்லை முருகா, கந்தனுண்டு கவலை இல்லை முருகா. நிச்சயமாக கவலை இல்லை. நன்றி கந்தா, நன்றி கந்தா. ஏன்னா இந்த நேரலை பிரத்யேகமாக மக்களுக்காகவே வீட்டில் இருந்தபடி அவங்க காணக்கூடிய வசதியோடு கிட்டத்தட்ட 18 நாடுகளுக்கு மேலாக நம்ம கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். ஆக இந்த வேளையில் நிச்சயமாக இந்த எல்லா புகழும் நன்றி கந்தனுக்கு. நிச்சயமாக. ஆக நம்மோட அரங்கத்தில் டாக்டர் ஜெயபாலன் அவர்கள் இருக்கின்றார்கள். இடைவேளைக்கு முன்பு ஒரு சுவாரஸ்யமான தலைப்பை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம் அப்படின்னு சொல்லி இருந்தோம். அதாவது தமிழும் தமிழ் கடவுள் முருகனும் அப்படின்ற தலைப்பு. அதாவது தமிழே முருகன், முருகனே தமிழ். அதாவது முருகன் எல்லா உலகெங்கும் இருந்த ஒரு கடவுளாக இருந்தாலும் கடவுள் கோட்பாடு என்று வந்த பொழுது முருக கடவுள் முதலில் தோன்றினாலும் தமிழகத்தில் அதுவும் உலகத்தில் எந்த இடம் முதல்ல தோன்றி இருக்கணும்னு நினைக்கிறீங்க? குன்றா, வயலா, இல்லை கடலோரமா, கடலா?
குன்று. குன்று. இல்ல அப்ப அந்த இது என்ன 100% எனக்கே. அப்படின்னா பாருங்க, அந்த குன்றில் வாழ்ந்த மனிதர்கள் கொண்டாடிய முதல் கடவுள் எதுவா இருக்கணும்? நிச்சயமாக முருகன். முருகன். நிறைய பேர் சொல்லுவாங்க அப்ப சிவன் இல்லையாமா? சிவன் வேற முருகன் வேற. சேயோன் அப்படின்னா அது முருகனையும் குறிக்கும், சேயோன்னா சிவனையும் குறிக்கும். சிவனுக்கும் பிடித்த இடமெல்லாம் குன்றுதான். கைலாசம் எது? குன்று. குன்று. திருவண்ணாமலை குன்று. குன்று. திருக்கழுக்குன்று. இப்படி சிவபெருமான் இருக்கக்கூடிய எல்லாம் குன்றுதான். அவனுடைய மகன் முருகன் இருக்கக்கூடிய எல்லாம் குன்றுதான். சிவன் வந்து தங்க கட்டினா, முருகன் வந்து அந்த தங்க கட்டியிலிருந்து செய்யப்பட்ட ஆவரணம், நமக்காக எளிமையாக வந்த கடவுள். அப்ப வந்து தங்க கட்டி வேற, உங்களுடைய கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த தங்க நகை வேறன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மனிதர்களுக்காக, இந்த பக்குவமற்ற ஜீவன்களுக்காக இறைவனாக இறங்கி வந்திருக்கின்றான், முருகனாக வந்திருக்கின்றான். ஆகவே முருகன் என்று வந்து முதலில் இந்த உலகத்தில் உள்ள மனிதன் தொழக்கூடிய ஒரு தெய்வமாக முருகன் இருந்திருக்கின்றான். எப்படி தமிழர்கள் மட்டும் முருகனை வந்து எங்களுடையவன் அப்படின்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்முடைய நம்பிக்கை என்னன்னா, தமிழை தந்தவனே முருகன் தான். குருமுனிக்கும் தமிழுரைக்கும் குமரா முத்தம் தருகவே அப்படின்னு ஒரு பழம்பாடு. குருமுனினா யாருன்னா அகத்தியர். முதல்ல தமிழுக்கு இலக்கணம் செய்தவர் அகத்தியர் அப்படின்னு சொல்லுவாங்க. தொல்காப்பியருக்கு முன்னாடி, ஆனா அந்த இலக்கணம் கிடைக்கல. அகத்தியர் செய்த அந்த தமிழ் கிடைக்கல. அப்ப அந்த அகத்தியருக்கு யார் தமிழை கொடுத்தா அப்படின்னா முருகப்பெருமான். முருகனுடைய அந்த 12 கண்ணும் தமிழனுடைய அந்த 12 உயிரெழுத்துக்கள் எத்தனை? ஆனா அவனா என்ன 12 எழுத்துக்கள் வேற இருக்கு. அதுல வந்து மெய்யெழுத்துக்கள் 18. அந்த மெய்யெழுத்துக்கள் 18 எதுன்னா, முருகனுடைய அந்த 12 தோளும் 6 முகமும் மெய்யெழுத்து. இதுல அந்த வல்லினம் இடையினம் வெள்ளினம் அடுத்தது ஆமா, அது வந்து கசட தபர வல்லினம். இப்ப தமிழ் சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன் கண்ணாவுக்கும். சிறப்பு, அது கேட்க இனிமையா இருக்கு. எரள வளல ஞஞன நமன, இது வந்து வல்லினம் இடையினம். இதெல்லாம் வந்து முருகனுடைய 12 தோள்களும் 6 முகங்களும். கடைசியில தமிழுக்குன்னு ஒரு எழுத்து இருக்கு, இக்கண்ணா, ஆயுத எழுத்து. அதுதான் முருகனுடைய 7ஆம் ஆயுதம். முருகன். இப்ப முருகன் வேற தமிழ் வேறன்னு நீங்க சொல்ல முடியும், பிரிக்க முடியல. அந்த மாதிரி அவங்க நம்முடைய முன்னோர்கள் வந்து முருகன் வேறு தமிழ், அது மட்டும் இல்ல, முருகனை வந்து சங்க காலத்துல ருத்ர சன்மன் அப்படின்ற ஒரு தமிழ் புலவராகவே சௌந்தரபாண்டியன் வந்து சிவபெருமானா. சௌந்தரபாண்டியன் வந்து அந்த சங்க இலக்கியத்துக்கெல்லாம் சங்க காலத்துல வந்து அவர் தான் தலைவராக இருந்தாராம். முருகன் வந்து அங்கே புலவராக இருந்தாராம். இப்படி வந்து முருகன் வேற தமிழ் வேற இல்லை அப்படின்னு பிரிக்க முடியாதபடி நம்முடைய முன்னோர்கள் எழுதி வைத்ததால் இன்றைக்கும் முருகன் தமிழ் கடவுள். அதாவது ஐயா, இப்போது நீங்க சொல்லும் போது எனக்கு ஒரு விஷயம் ஞாபகத்துக்கு வருது. சொல்லுங்க. என்னன்னா, நம்முடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க, அதாவது கீழே ஒரு தமிழ் எழுத்துக்கள் தாலி இருந்தாலோ அல்லது புத்தகம் இருந்தாலோ தவறுதலாக நமது பாதம் பட்டுவிட்டால் அது எழுத்து தொட்டு வணங்கி கொள்ள வேண்டும். அது இன்ன வரைக்கும் பல பேர்கிட்ட பார்க்க முடியும். ஆமா. ஆக உலகில் ஆயிரக்கணக்கான மொழிகள் இருந்தாலும் மொழியே இறைவனாக போற்றப்படுகின்ற ஒரே மொழி தமிழ் மொழி இல்லையா? இன்னும் இதை வந்து அருணகிரிநாதர் ரொம்ப அழகா சொல்லுவாரு. ஆமா, சொல்லுங்க. அதாவது விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள். முருகா, என்னுடைய விழிக்கு எது துணைனா உன்னுடைய பாதத்தை பார்த்து தான் நான் போறேன். மெய்மை குன்றா மொழிக்கு, மெய்மைனா உண்மையான மொழி, அந்த மொழிக்கு துணை முருகா எனும் நாமங்கள். முருகா எனும் நாமம் தானே? ஆமாம். எப்படி நாமங்கள்னு வந்து சொல்லுங்க. ருத்ரன், கமலோத்பவன், அப்புறம் முகுந்தன், ருத்ரன், கமலோத்பவன், காமன்னு சொல்லலாம், கமல். இந்த 3 தெய்வங்களும் சேர்ந்தது முருகா. சரிங்க. அப்ப முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்கு துணை 12 தோளும் பயந்த தனி வழிக்கு துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. அதாவது நான் பயந்த தனி வழிக்கு, இந்த உலகத்துல நான் தனியா தான் பிறந்தேன், இந்த உலகத்துல நான் தனியா தான் வாழ போறேன். எனக்கு அம்மா அப்பா மனைவி மக்கள் எல்லாரும் இருந்தாலும் இந்த ஆத்மா தனிதானே. இந்த ஆத்மாவுக்கு யார் துணை?
முருகன். ஆனா நம்ம கொஞ்ச நேரம் இப்ப தனியா போய் தான் ஆமா, செங்கோடன் அது வந்து போறது இப்ப தனியா தான் போய் ஆமா, இடையூறுக்கு மன்னிக்கும் ஐயா. கொஞ்ச நேரம் மறுபடியும் நம்ம வந்து தண்ணீர் மலைக்கு செல்லவிருக்கின்றோம். அங்கே நமக்கு ரேவதி காத்துக்கிட்டு இருக்காங்க. அதே வேளையில இன்னைக்கு மீனா இந்த தண்ணீர் மலையில் நமக்கு கிடைத்த தகவலின்படி ஆக கடைசியாக பால் குடங்கள், அதாவது இதுவரைக்கும் கிடைத்த தகவல் படி 155,000 பால் குடங்கள், காவடிகளின் எண்ணிக்கை 570, மக்கள் கூட்டம் இதுவரைக்கும் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்க? அங்க பார்த்து சொல்லாதீங்க. லட்சத்தை தாண்டியதா? ஆமாம், நிச்சயமாக. மில்லியனை தொட்டதா? 6.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட மக்கள் திரள் இன்னைக்கு அங்க கூடியிருக்காங்க. முடி காணிக்கைகள், பெரும்பாலும் எல்லாம் முடி காணிக்கை கொடுப்பாங்க. அதுவே லட்சத்தை தாண்டிடுச்சு. 9 லட்சம் சொல்லப்பட்டிருக்கு முடி காணிக்கைகள். அதோட தேங்காய் அர்ச்சனைகள் 10,000க்கும் மேற்பட்ட தேங்காய் அர்ச்சனைகள். இது இந்த இந்த பெண்டமிக் காலகட்டத்தில் அப்படியே அடைப்பட்டு இருந்து இப்போ இந்த வார இறுதியில் முருகனை தரிசிச்சே ஆகணும். ஆமா, எவ்வளவு நாள் தான் பொறுத்திருப்பது, காத்திருப்பது கந்தனை காண்பதற்கு. இப்போ ரேவதியை காண்போம். சரி, ரேவதி நமக்காக நிலவரங்களோடு காத்திருக்கின்றார். வேலுள்ள வினையில்லை முருகா. பினாங்க ஆலயம் அப்படின்னு சொல்லிட்டு சற்று முன்பு நேரலையில் ஏதோ மழையை நிறுத்திட்டு வரேன் அப்படின்னு நான் கிளம்பினேன். ஆனால் மழையை நிறுத்த முடியல. உங்களுக்கே தெரியும், இங்கே மழை தூரிக்கிட்டு இருக்கு. இந்த வேலையில் நீங்கள் வீட்டிலேருந்து புறப்படணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு கொடை எடுத்துகிட்டு வாங்க, ரெயின் கோட் போட்டுட்டு வாங்க. ஏன்னா மழை, வெயில், புயல் இதெல்லாம் பாராது. நானும் என்னுடைய குழுவினரும் நேரடி வர்ணனை வழங்குறதுக்கு காரணம் நீங்கள் உங்களுடைய பயணத்தை திட்டமிட்டு செயல்படுத்தணும் அப்படின்றதுக்காக தான். என்னதான் மழை பெய்ஞ்சாலும் கூட மக்களுடைய பக்தி பரவசம் குறைந்த பாடில்லை. இன்னும் காவடிகள் வந்த வண்ணம் தான் இருக்கு. ஒருவேளை கூட்ட நெரிசல்ல நீங்க இருந்தீங்க அப்படின்னா தயவு செய்து காவடிகளுக்கு முதலிடம் கொடுங்க. ஏன்னா 11 மணி வரைக்கும் தான் காவடிகள் வந்துட்டு வர முடியும் அப்படின்னு ஆலய நிர்வாகத்தினர் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் அல்லாது நீங்க குழந்தைகள் எல்லாம் அழைச்சிட்டு வந்தீங்கன்னா தயவு செய்து பாதுகாப்பா பார்த்துக்கோங்க. ஏனென்றால் இது வரைக்கும் 2லிருந்து 3 குழந்தைகள் காணவில்லை அப்படின்ற அறிவிப்பு வந்துகிட்டே இருக்கு. இந்த வேளையிலும் கூட நிறைய காவடிகள், வண்ண காவடிகள் வந்துகிட்டு இருக்கு. காவடிகளுக்கு முதலிடம் கொடுக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கிறோம். ஏன்னா காவடிகள் 11 மணி வரைக்கும் தான் ஆலயத்துள்ள விடப்படும். அதனால காவடிகளை முதல்ல ஆலயத்துக்குள்ள அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க அவங்களுடைய பிரார்த்தனையை செலுத்துறதுக்கு இலகுவாக இருக்கும். நாளை மாலை 6 மணிக்கு நம்மளுடைய வெள்ளி ரதம் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு மறுபடியும் குயின்ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்துக்கு கொண்டு வரப்படும். நீங்களும் அதில் கலந்து கொள்ளலாம் அப்படின்னு ஆலய நிர்வாகத்தினர் சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு இரவு ஆட்டக்காவடிக்காக தான் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். மேலும் பல தகவல்களோடு நம்மளுடைய கண்ணாவும் மீனாவும் அரங்கத்தில் காத்துட்டு இருக்காங்க. இது உங்களுக்காக. நிச்சயமாக குடைக்குள் மழையா, மழைக்குள் குடையா அப்படின்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு நம்மளுடைய ரேவதி தன்னுடைய கடமையை கச்சிதமாக செய்து முடிச்சிருக்காங்க. ஆனா இந்த வேலையில ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க. அதை நம்ம வந்து கண்டிப்பா சொல்லிதான் ஆகணும். ஏன்னா நிறைய பேர் இன்னும் நேரம் இருக்கு எதுவும் ஒரு தாழ்மை, அதாவது நேரம் தாழ்த்தி போயிடாதீங்க. உங்களுடைய காவடிகளை பினாங்கு தண்ணீர் மலைக்கு கொண்டு செல்ல வேண்டிய நேரம், இறுதி நேரம் இரவு மணி 11 மணி வரை மட்டுமே. ஒரு சில பேர் நினைக்கலாம் 11:30க்கு போலாமா? வாய்ப்பில்லை. ஏன்னா நிர்வாகம் 11 மணி வரைக்கும் மட்டும்தான் தண்ணீர் மலையில் காவடிகள் அனுமதிக்கப்படும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே சமயத்தில் அங்கு மழை பெய்த வண்ணமாக இருப்பதால் சின்ன குழந்தைகள், பெரியவர்கள் இப்படியெல்லாம் அழைத்து போகாமல் இருப்பது சால சிறந்தது. நாம் இருக்கின்றோமே, நேரலையாக உங்களை மகிழ்ச்சி படுத்த பலவிதமான காவடிகள் என்ன வேண்டும் உங்களுக்கு. ஐயாவும் இருக்கின்றார். ஆமா, சரிங்க, ஐயாவோடு தொடர்ந்து பேசுவோம். அதாவது இப்போது திருமுருகனை பற்றி பேச வேண்டும் என்றால் எவ்வளவோ பேசிக்கொண்டே போகலாம். அது நீங்க சொன்ன மாதிரி அடுத்த தைப்பூசமே வந்துவிடும். அந்த அளவுக்கு நம்மிடம் கந்தர் அனுபூதி இருக்கின்றது, கந்தர் அலங்காரம் இருக்கின்றது, திருப்புகழ் இருக்கின்றது. அந்த வகையில் திருமுருகாற்றுப்படை, நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையும் புகழ் வாய்ந்தது, பெருமை வாய்ந்தது, மகத்துவம் வாய்ந்தது. அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா. அதாவது தமிழ்ல வந்து முருகனை பற்றி சொல்லக்கூடிய முதல் நூல் வந்து திருமுருகாற்றுப்படை. அதற்கு முன்னாடி வந்து தொல்காப்பியர் வந்து வரையறுத்திருக்கின்றார். அதாவது குறிஞ்சியில் எந்த தெய்வம் கொண்டாடப்பட்டது, பாளையில், அப்படி ஒவ்வொரு இடத்துக்கும் ஏற்றவாறு அந்த தெய்வங்களை அப்படி சொல்லும் பொழுது அவர் சொல்லுவார் வந்து சேயோன் மேய மைவரை உலகம். அதாவது சேயோன்னா முருகன், சிவன்னு சொல்லலாம். மைவரன்னா மலை, மலையில் இருக்கக்கூடிய தெய்வம், தெய்வ வழிபாடு, முருக வழிபாடு. மாயோன் மேய
காடுரை உலகம் அப்படின்றாரு. அப்போ அந்த காலத்துல முதல் இரு தெய்வங்களாக இருந்தது மாயோனும் செய்யணும், கண்ணனும் கந்தனும் தான். இப்போ கண்ணன் வந்துட்டாரு. எப்படிங்க? இப்ப கண்ணன் வந்துட்டாரு. சற்று முன்பு சிவன் இருந்தார். சிவன் அதாவது கண்ணன் வந்து காடுரை தெய்வம். முல்லை நில பகுதிகளுக்கு கண்ணன், மருத நிலம் இந்திரன். ஆனா அவங்களுக்கெல்லாம் அவ்வளவு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல. ஆனா இந்த இடங்கள் எல்லாம் வறண்டு போகும் பொழுது கொற்றவை வழிபாடு. எப்பொழுது இந்த சமூகம் வந்து இந்த எப்படி முருகன் வந்து தாயுடைய மகனாக இருந்தான். அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா திருமுருகாற்றுப்படையில் கொற்றவை செல்வ அப்படின்னு தான் சொல்லுவார். அப்படின்னா முருகப்பெருமான் வந்து ரொம்ப அவர் அழுத்தி சொல்வது தாய் வழி வழிபாடு. எப்போ இந்த சமுதாயம் நிலவுடைமை சமுதாயமாக மாறியதோ அப்போ வந்து தந்தை வழியாக முருகன் கொண்டாடப்பட்டார். சிவனுடைய மகனாக சிவமைந்தன் அப்படின்னு வந்துச்சு. இதெல்லாம் வந்து பூகோள ரீதியாக வரலாற்று ரீதியாக இதெல்லாம் ஆய்வுக்கு உட்பட்டது. கொற்றவை மைந்தன் ஒரு காலத்தில் இருந்த முருகன் பின்னாடி சிவனுடைய மைந்தன் ஆச்சு. சரி, திருமுருகாற்றுப்படைக்கு வருவோம். இந்த தொல்காப்பியர் வந்து ஒரு கோடு போட்டு போயிட்டாரு. அதுக்கு ரோடு போட்டது நக்கீரர். அதாவது தமிழ்ல வந்து முதல் பக்தி நூல் அப்படின்னா திருமுருகாற்றுப்படை தான். அதுக்கு முன்னாடி பக்தி நூல் இல்லை. நீங்க வந்து சங்க இலக்கியங்கள் 36, 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு, இதெல்லாம் 36 இலக்கியங்கள். இதுல வந்து 10 பாட்டுங்கிறது முதல் 10 இலக்கியங்கள். அதுல நீங்க பார்த்தீங்கன்னா முதல்ல வர்றது திருமுருகாற்றுப்படை. இந்த சங்க இலக்கியங்களுக்கே ஒரு இறை வணக்கம் மாதிரி திருமுருகாற்றுப்படை. இந்த திருமுருகாற்றுப்படையை சங்க இலக்கியங்கள்லையும் வச்சாங்க. அதே மாதிரி திருமுறைகள்ல 11வது திருமுறையாக திருமுருகாற்றுப்படை. சரி, திருமுருகாற்றுப்படை என்ன முருகனுடைய படை வீடுகளை சொல்லுவதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா அது பார்க்கையா எடுத்த எடுப்புல பார்க்க படை வீடுகள் அப்படின்னு ஒரு எண்ணத்தை தான் திருமுருகா. நிறைய பேரு திருமுருகாற்றுப்படையை படிக்காமலேயே இதை வந்து விளக்கம் சொல்லுவாங்க. படை வீடுகளை சொல்லுவது இல்லை. முருகனுக்கு படை வீடு ஒண்ணுதான். படை வீடுனா என்ன? படையெடுத்து போறதுக்கு முன்னாடி ஒரு முகாமிட்டு அந்த படைகள் எல்லாம் தங்கக்கூடிய இடம் படை வீடு. அப்படின்னு பார்த்தா திருச்செந்தூர் மட்டும்தான் படை வீடு. மற்ற 6ம் முருகன் இருக்கக்கூடிய தலங்கள். இந்த தலங்களை, இந்த முருகனுடைய கோயில்களை ஆற்றுப்படுத்துவது அல்லது அறிமுகப்படுத்துவது திருமுருகு ஆற்றுப்படை. அந்த காலத்துல ஒரு ராஜாவை பார்க்க போகணும்னா ஒரு புலவன் வருவாராம். அவர் இந்த புலவன் சொல்லுவாராம், நீ அந்த ராஜாட்ட போய் பாரு, அதுக்கு பேர் ஆற்றுப்படுத்துதல், முருகு ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு நிறைய ஆற்றுப்படை நூல்கள் இருந்துச்சு அந்த காலத்துல. இந்த ராஜாவை போய் பாரு, உனக்கு வேண்டிய செல்வம் எல்லாம் தருவான்னு. இங்க வந்து ராஜாவுக்கு பதிலா யாரை பார்க்க சொல்றாரு? முருகப்பெருமான். ஸோ முருகப்பெருமானை ஆற்றுப்படுத்தும் நூல் திருமுருகாற்றுப்படை. அது வந்து 11வது திருமுறையாகவும் இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் கதிர்காமத்தில் போய் பார்த்தீங்கன்னா, கதிர்காமம் என்பது தமிழர்களுடைய அந்த முருக வழிபாடு பழமை மாறாமல் இருக்கக்கூடிய இடம். இன்றைக்கு வரைக்கும் வேடுவர்கள் தான் அந்த முருகனுக்கு பூஜை செய்வார்கள். இன்றைக்கு வரைக்கும் முருகனுடைய வேல் தான் இங்கே வந்து பிரதானமாக இருக்கு. முருக உருவம் இன்னைக்கு வரைக்கும் இல்லை. 2000 வருஷத்துக்கு முன்னாடி முருக வழிபாடு எப்படி இருந்ததுன்னு நீங்கள் பார்க்கணும்னா கதிர்காமத்துக்கு அங்கே வந்து அதே மாதிரி வேடுவர்கள் வந்து பூஜை வைப்பதும் முருகனுடைய வழிபாடும் நம்ம இங்கே கந்தசஷ்டி கவசம் பாடுற மாதிரி அங்கே திருமுருகாற்றுப்படையை இன்னைக்கு பாடிக்கிட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு முருகனுடைய அதில் என்ன தான் இருக்குது அப்படின்னீங்கன்னா, முருகனுடைய அந்த 6 படை வீடுன்னு சொல்றது கூட இப்போ நான் சொல்லிட்டு பழக்க தோஷத்தில் வந்து 6 கோயில்கள். முருகன் எங்கெங்கே இருக்கான்? திருப்பரங்குன்றத்தில் இருக்கான், திருச்செந்தூர்ல இருக்கான், திரு ஆவினன்குடியில இருக்கான், சுவாமி மலையில இருக்கான், பழமுதிர்ச்சோலையில இருக்கான், கடைசியில 10 மலை, தண்ணீர் மலை, எல்லா மலையிலும் இருக்கு. அதுதான் குன்றுதோறாடல். இது முப்படை அப்படின்னா இங்க இருக்கிறது முப்படை இல்லை. இது வந்து 6வது படை வீடாக குன்றுதோறாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. திருத்தணிகைகள்லாம் அதுக்கு வந்து ஒரு அடையாளம் மாதிரி தான். குன்றுதோறாடல்னா குன்றுதோர் இருக்கும் முருகனை அன்றைக்கே அவர் பாடி வச்சுட்டு போயிட்டார். அப்ப முருகன் எங்கெங்கெல்லாம் குன்று இருக்குதோ அங்கெல்லாம் இருப்பான். அதெல்லாம் அவனுக்கு 6வது தலம், 6வது கோயில். அப்ப முருகன் வந்து எப்படி வழிபட்டார்கள்? முருகனை வந்து அந்தணர்கள் எப்படி வழிபட்டார்கள்? முருகனை வந்து வேடுவர்கள் எப்படி? சுவாமி மலையில அந்தணர்கள் வந்து வேள்வி செஞ்சு முருகனை இன்றைக்கு வந்து வேதம் எல்லாம் சொல்லி வழிபட்டத தன்மையும் அவர் சொல்றாரு. அதே மாதிரி வேடுவர்கள்
அன்றைக்கு வந்து வேடர்கள் வந்து எப்படி முருகனை வந்து நான் இன்னும் சொன்னேன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க. முருக வழிபாடு இப்படி இருந்ததான்னு சொல்லுங்க. ஒரு வேலை வச்சு சென்னல்ல பரப்பி அதுல வந்து முருகனுக்கு பழி வந்து என்ன தெரியுமா? ஆடு. ஆட்டோட குருதியை இது சுமார் எத்தனை 3000 வருஷத்துக்கு முன்னாடி 3000 வருஷத்துக்கு ஆனால் ஜீவகாருண்யம் என்று சொல்லப்படுகிறது. அது அந்த நேரத்துல அவங்களுக்கு கிடைச்சது அதுதான் கிழங்குகள். இது அந்த காலத்துல அதுக்காக அப்ப வழிபட்ட முருக வழிபாடு இப்பவும் செய்யும். மெய்யியல் கோட்பாடுன்னு ஒண்ணு வந்துருச்சு இல்லையா? மெய்யியா அதாவது ஒரு பரிணாம வளர்ச்சி. அந்த காலத்துல கோவணம் கட்டி இருந்தாங்க. அப்போ அந்த காலத்துல கோவணம் கட்டி தான் முருகனை வழிபட்டார்கள். இந்த காலத்துல நாங்களும் கோவணம் கட்டி தான் வழிபடுவோம் அப்படின்னு சொல்லாமா? முடியாது இல்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த பட்டிமன்றத்துக்கு போகணும் எல்லாம். அதாவது அந்த பரிணாம வளர்ச்சின்னு சொல்லுவாங்க. மனிதன் வந்து பக்குவப்பட இறைவன் கொடுத்த உயிரை நம்ம எப்படி பழி. இன்னும் பார்க்க போனா இன்றைக்கு வந்து முருகனோட வாகனங்கள்ல ஒண்ணு ஆடு. ஆமா, ஆடு, யானை, மயில், இது 3 முருகனோட வாகனம். சேவல் வந்து முருகனுடைய கொடி. அதாவது முருகப்பெருமான் சூரபன்மையை கொல்லவில்லை, அவரை மாற்றினார். அதுதான் முருகனை வந்து கருணை கடவுள் அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, ஒரு பகைவனை கொல்லாமல் அவனுடைய அந்த இதை வந்து விதத்தை மாற்றினார். கந்தபுராணத்தில் வரும். அதாவது மூவிரு முகங்கள் போற்றி முகமொழி கருணை போற்றி ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள் போற்றி காஞ்சி மாவடி வைக்கும் செவ்வேல் மலரடி போற்றி அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி சூரபத்மனை சொல்றாங்க. திருக்கை வேல் போற்றி போற்றி. அந்த வேலுக்கு மட்டும் அவ்வளவு சிறப்பு கொடுக்கிறார் கட்சியை பசுவாச்சாரியார். திருக்கை வேல் போற்றி போற்றி அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த வேலுக்கு வந்து இந்த பூஜைகள் எல்லாம் செய்து அந்த வேடர்கள் வழிபட்ட விதத்தையும் அவர் சொல்லிட்டார். முருகனுக்கு என்ன வண்ணம் பிடித்தது, முருகன் எப்படிப்பட்ட ஆடைகளை அணியக்கூடியவன், அந்த காலத்தில் இயற்கை எப்படி இருந்தது, ஒவ்வொரு இடத்தை சொல்லும் பொழுதும் இயற்கையை சொல்கின்றார். இதுதான் திருமுருகாற்றுப்படை. இன்றைக்கு வந்து நம்ம வந்து இயற்கையை வந்து மதிக்க தவறிவிட்டோம். அன்றைக்கு வந்து அவர் சொல்லும் பொழுது திருமுருகாற்றுப்படையை பற்றி அவர் எழுதும் பொழுது எல்லா இடத்தையும் அந்த இடத்தோட இயற்கையை சொல்லுகின்றார். அப்படி ஒவ்வொரு இடத்தோட இயற்கையும் சொல்லி இயற்கையை நம்ம வந்து மதிக்க பழகுறோம். இன்னைக்கு வந்து தைப்பூசம் முடிஞ்ச நாளைக்கு பாருங்களேன், டிபிஐ காரங்களுக்கு தான் நிறைய இருக்கக்கூடிய அந்த தெர்மோகால் எல்லாத்தையும் அவங்க தான் அந்த குப்பைகளை எல்லாம் அவ்வளவு மாசுபடுத்திட்டு. அதான் அந்த சிந்தனையை நம்ம கொஞ்சம் மாற்றி கண்டிப்பாக இனிமே வரக்கூடிய தைப்பூசங்களை எங்கேயா இருந்தாலும் அது எங்கெல்லாம் நம்ம போறோமோ அதெல்லாம் நம்ம இல்லம் அப்படின்னு நினைச்சோம்னா சரியா இந்த மாதிரியான ஒரு துப்புரவு பணியாளர்களுக்கு வேதனையும் சோதனையும் வராது. ஏன்னா இயற்கை வழிபாடு தாங்க முருக வழிபாடு. முருகன் என்றால் இயற்கையை நம்ம மதிக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம இயற்கையை மதிக்காததுனால தான் இந்த கொரோனாவே வந்துச்சு இல்லையா? இயற்கை நம்மளுடைய பழக்கம் என்ன? ஒருத்தரை பார்த்தோன்னே கட்டி பிடிக்கிறதா? ஆமா இல்ல, ஒருத்தரை பார்த்தோன்னே வணக்கம் சொல்றது. இன்னைக்கு என்னமோ கட்டி பிடிச்சி முகத்தை உரசுறாங்க. அது நம்ம பண்பாடு இல்லையே. அது நம்ம பண்பாடு இல்ல. நிச்சயமாக இல்லை. கோயிலுக்குள்ள போகும் பொழுது கை காலை கழுவிட்டு போகணும். ஆமா, மஞ்சள் தேய்ச்சி குளிக்கணும். வீட்டுக்கு முன்னாடி சாணம் போடணும். திருநீர் அணியணும். இதெல்லாம் இல்லாத போனதுனால தான் கொரோனாவே வந்துச்சு. சரி, ஆகவே இயற்கை வழிபாடு முருக வழிபாடு. அதனால இயற்கை மதிப்பு. அற்புதமா சொன்னீங்க. இயற்கை வேறு இல்லை, நாம் வேறு இல்லை இல்லையா? அடுத்து ஒரு முக்கியமான நிகழ்வு காத்துக்கிட்டு இருக்கு நமக்கு. அதாவது தைப்பூச நேரடி நிலவரங்களோடு சேர்த்து முருகனின் மகிமைகள் குறித்தும் நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து எங்களோடு இணைந்திருங்கள். ஒரு இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். வேலுண்ட வினையில்லை முருகா. சரணம் குமரா சரணம் கரிவேலவனே சரணம். இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். நான் விளம்பர மாடல் இல்லைங்க, பாட்டி மூலிகையின் ரியல் கஸ்டமர். ஸ்டூடெண்ட்னாலே எக்ஸாம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதில் ரிபாண்டிங் வேறு, அதனாலேயும் முடிக்கொட்ட ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போது அந்த பிரச்சனையே இல்லை.
விவரங்களுக்கு பாட்டி மூலிகை HQ இன்ஸ்டாகிராம். இங்க வெடிக்க போகுது. ஆமா, வெடிக்க போகுது. இது சாதாரண வெடி இல்ல. மக்களே ரெடியா இருங்க. நம்ம ஜாலியா டைம் ஸ்பெண்ட் பண்ண போறோம். ஒண்ணா ரெண்டா நிறைய பேசலாம். நல்லா பேசுவோம், நல்லதா பேசுவோம். இது ஒரு ஃபன் ஃபில் டாக் ஷோ. கண்டிப்பா பாருங்க. இது சரவெடி நைட். ஆஸ்ட்ரோ வானவில் மற்றும் ஆஸ்ட்ரோ கோவில். இதனை உங்களுக்கு வழங்குபவர் குக்கு. உங்கள் அன்புக்குரியவர்களுடன் ஆரோக்கியமான வீட்டில் வாழ குக்குவை தேர்ந்தெடுங்கள். இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். ஒவ்வொரு அன்னையரும் தன் குடும்பத்திற்கு சிறந்ததையே தேர்வாக கொள்வார்கள். எனது தேர்வு நெஸ்லே எவ்ரிடே பால். சமையலின் சுவையை அதிகரிக்கவும் பானங்களுக்கு பால் சுவை கொடுக்கவும் உதவுகிறது. நாள்தோறும் என் குடும்பத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் தருகிறது. திருநாள் காலங்களை நெஸ்லே எவ்ரிடேயோடு கொண்டாடுங்கள். நான் விளம்பர மாடல் இல்லைங்க, பாட்டி மூலிகையின் ரியல் கஸ்டமர். ஸ்டூடெண்ட்னாலே எக்ஸாம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதில் ரிபாண்டிங் வேற, அதனாலேயும் முடிக்கொட்ட ஆரம்பிச்சது. ஆனா இப்போ அந்த பிரச்சனையே இல்லை. விவரங்களுக்கு பாட்டி மூலிகை HQ இன்ஸ்டாகிராம். இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். கந்தா சரணம், குமரா சரணம், கரிவேலவனே சரணம். வணக்கம் மக்களே, நீங்கள் இணைந்திருப்பது மீண்டும் ஒரு சின்ன ஞாபகமூட்டல். இந்த ஆண்டிற்கான தைப்பூச நேரலை இது ஒரு நிறைவு விழாவாக தான் நம்ம கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இவ்வாண்டிற்கான நிறைவு விழா இன்னும் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமோ 40 நிமிடங்களோ நம்ம வந்து ஒரு மூடு விழாவை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். இவ்வேளையில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற எல்லா மக்களுக்கும் நன்றி கந்தா, நன்றி கந்தா. சரிங்க, கருணைக்கூர் முகங்கள் 6 கரங்கள் 12 கொண்டு அங்கோர் திருமுருகன் உதித்தனன் உலகம் உய்ய. ஆக முருகனுக்கான மகிமைகள் அப்படின்னு சொல்லும் போது ஏராளமாக நம்ம பேசிட்டு இருக்கோம். அதில் ஐயா சொன்னீங்க திருமுருகாற்றுப்படை அப்படின்னு சொல்லும் போது அதுதான் முதலாவதாக நக்கீரனால் இயற்றப்பட்டதுன்னு. அதில் ஒரு சிறந்த பாடல் இருப்பதாக சொல்லிட்டு இருந்தீங்களே ஐயா, சொல்லுங்க. அதாவது திருமுருகாற்றுப்படையே சிறந்த பாடல் தான், 370 வரிகள் கொண்டது. நீங்கள் அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு முருக வழிபாடு இன்றைக்கு எப்படி நாம் கொண்டாடுகின்றோமோ அப்படித்தான் முருகனை 3000 வருஷத்துக்கு முன்னாடியும் நக்கீரர் வந்து சொல்லியிருக்கார். முருகனுடைய 6 முகத்தை பற்றி முதல்ல சொன்னது நக்கீரர் தான். ஏன்னா நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, முதல்ல வந்தது வேல், அப்புறம் அந்த வேலை தியானிக்க முருகன் என்றால் அழகு, அடுத்தது அறிவு, அடுத்தது இளமை. இதுக்கெல்லாம் ஒரு வடிவம் கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு ஞான திருஷ்டியில் அவங்க சொன்ன அந்த வார்த்தைகள் தான் இன்றைக்கு நம்ம நினைக்கக்கூடிய முருக வடிவம். உருவ வழிபாடே அப்படித்தான் வந்தது. எல்லாம் வந்து ஞான திருஷ்டியில் வந்தது. ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு ஏற்ற ஒரு இறை உருவம் ஒன்று இருக்கு. எந்த மனிதன் இளமையை விரும்புகிறானோ, எந்த மனிதன் தமிழை விரும்புகிறானோ, ஞானத்தை விரும்புகிறான், அவன் வந்து முருகனை விரும்புகிறான். முருகன் வந்து ஒரு முழு மனிதனுக்குள்ள அடையாளம் முருகன். ஒரு முழு மனுஷனுக்கு என்ன வேணும்? ஆசை வேணும். முதல்ல அதான் இச்சாசக்தி, அதான் வள்ளி. அந்த ஆசை இருந்தால்தான் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். ஆசை மட்டும் இருந்தால் போதுமா? பத்தாது. பக்கத்தில் செய்கை வேணும், அதுதான் கிரியாசக்தி. கிரியை வந்து செய்கை, அது தெய்வ யானை. ஆசையும் செய்கையும் இருந்தால், சில பேர் நிறைய ஆசைப்படுவாங்க, வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, ஆனால் ஞானம் இருக்காது. அந்த ஞானம் தான் வேல். அந்த வேல் என்பது கூறாக
அகன்று ஆழமாக இருக்க வேண்டும். அதுதான் ஞானம். அப்படித்தான் இருக்கும். ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. ரொம்ப அழகா சொன்னீங்க. சிவபுராணத்தில் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரி முருகனுடைய வடிவத்தை 6 முகங்களும் என்னென்ன செய்கின்றன அப்படின்னு சொல்லுவார். திருமுருகாற்றுப்படையில் திருச்செந்தூர் பகுதியை பற்றி சொல்லும் பொழுது, மாயிருள் ஞாலம் மறுவின்றி விளங்க பல்கதிர் விரித்தன்று ஒரு முகம். மாயிருள் ஞாலம் அப்படின்னா இந்த இருள் சூழ்ந்த உலகம் மறுவின்றி எந்த விதமான களங்கமும் இல்லாமல் விளங்குவதற்கு கதிர் விழித்தது ஒரு முகம். அப்படி ஒளியை கொடுத்தது ஒரு முகம். அடுத்த முகம், ஒரு முகம் ஆர்வலர் ஏத்த அமர்ந்தினிது ஒழுகி காதலின் உவந்து வரங்கொடுத்தன்றே. ஒரு முகம் மந்திர விழியின் மரபுளி தவழாது அந்தனர் வேள்வியோர்க்குமே. ஒரு முகம் எஞ்சிய பொருளை ஏமுறநாடி திங்கள் போல திசை விளக்குமே. ஒரு முகம் செருணர் தேய்த்து செல் சமம் முறுக்கி கருவுகள் நெஞ்சமுடு களம் வேட்டன்றே. ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் நொசுப்பின் மடவரல் வள்ளியொடு நகை அமர்ந்தன்றே. அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு முகம் இந்த உலகத்துக்கு ஒளியை கொடுக்கின்றது, ஒரு முகம் மக்களுக்கு அருள்கின்றதாம். அதாவது ஆர்வலர் ஏத்த அமர்ந்து இனிது ஒழுகி காதலின் வந்து, அதாவது இஷ்டப்பட்டு முருகன் வந்து அருளை கொடுக்கின்றான். ஒரு முகன் மந்திர விதியின் மந்திரம் தவறு. நீங்க முதல்ல சொன்னீங்க இல்லையா, மந்திரம் வந்து தவறக்கூடாது. அந்த மந்திரம் விதியின் மரபு தவழாது அந்தனர் வேள்வி, அந்த அந்தணர்களுடைய வேள்வியை காப்பது ஒரு முகம். ஒரு முகம் முருகனை நாடி வருபவர்களுக்கு என்னென்ன பொருள் வேண்டுமென்று அறிந்து தெரிந்து, வேண்டத்தக்கது அறிவொழின்னு சொல்லுவார் இல்லையா மாணிக்கவாசர், அந்த மாதிரி அறிந்து தெரிந்து கொடுக்கின்றதாம். ஒரு முகம் செருணர் தேய்த்து, அதாவது செருணர்னா பகைவர்களெல்லாம் அழித்து செல் சமம் கருவுகள் நெஞ்சமோடு களம் வேற்ற, களத்தில் வந்து போராடுதான் பகைவர்களை. அந்த பகைவர்கள்லாம் யாருங்க? நம்ம வந்து இன்றைக்கு வந்து தினம் தினம் வாழ்க்கையில சில பகைகளை நாம் சந்திக்கின்றோம். என்ன பகைன்னா, ஆணவம் நமக்கு பகை, நமக்கு பகை திமிர், நமக்கு பகை பொய், நமக்கு பகை மாயை. இதையெல்லாம் எதிர்க்கக்கூடியது முருகனுடைய ஒரே முகம். அடுத்தது, ஒரு முகம் குறவர் மடமகள் கொடிபோல் நுசுப்பின், வள்ளிக்காக வாழக்கூடியது, வள்ளிக்கு அருள் செய்யக்கூடியது ஒரு முகம். வள்ளி என்றால் இந்த ஆத்மாக்கள் தான் வள்ளி. நிச்சயமாக நம்ம நிறைய பேசலாம். கண்டிப்பா நமக்கு பத்துமலையிலிருந்து சில தகவல்கள் வர காத்து கொண்டிருக்கின்றன. அங்கு தற்போதைய நிலவரம் எப்படி இருக்கிறது என்று நாம் பத்துமலையிலிருந்து நாம் காணவிருக்கின்றோம். இது உங்களுக்காக. முருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா என பக்தர்களின் முழக்கம் பத்துமலை எங்கும் எதிரொலிக்க, இத்தைப்பூச நன்னாளில் முருகனை காண எத்திசையிலிருந்து மக்கள் அலையென திரண்டு வந்து கொண்டே இருப்பது பார்ப்போர் கண்களுக்கு பரவச காட்சியாக உள்ளது. வணக்கம் அன்பர்களே. அறிவின் ஆழம் கண்டவனாம், அழகின் அடையாளமாம், அசுரர்களை அழிக்கும் வெற்றி வேலனாம் அந்த சிறப்புமிகு பத்துமலை முருகனை நாடி ஒரு முறை தரிசனம் பெற்றோர் ஒவ்வொரு தைப்பூசத்திற்கும் அவனது கடைக்கண் பார்வைப்பட இங்கே வருவது புதிதல்ல. நாடி வருவோர் எவரானாலும் அவர்களின் குறை தீர்க்கும் தமிழ் கடவுள் முருகப்பெருமானின் கருணையே அதற்கு முழு காரணம். அந்த வகையில் இவ்வாண்டு பத்துமலை தைப்பூசத்திலும் அத்தகைய பக்தர்களின் எண்ணிக்கை கணக்கில் அடங்கா என்றுதான் சொல்ல வேண்டும். என் பேர் மேகலா, கிளாங் பண்டா பொட்டானிக்லேருந்து வந்திருக்கோம். நான் வந்துட்டு எனக்கு சின்ன வயசுலேருந்தே நான் வந்துட்டு இருக்கேன். தென் எனக்கு கல்யாணம் முடிச்சதுலேருந்து ஹஸ்பண்ட் காவடி போடுவாங்க. என் பசங்க 2 பேருமே அவங்க 3 வயசுலேருந்து காவடி போடுறாங்க. என் பேர் பரந்தாமன், நான் கெப்போங்கிலேருந்து வரேன். இது என் மனைவி உமாதேவி. நாங்கள் மிக அருகாமையில் இருக்கிறதுனால நாங்கள் அன்றாடம் இங்கே வந்து போகிறது உண்டு. அதனால இந்த தைப்பூசத்துக்கு கடந்த 2 வாரமாக அன்றாடம் வந்து கொண்டு தான் இருக்கிறோம். விரதம் இருந்தும் பால் குடம், மயில் காவடி, கரும்பு காவடி, புஷ்ப காவடி என பல்வகை காவடிகளை ஏந்தியும் முடி காணிக்கை செய்தும் தங்களின் வேண்டுதலுக்கு ஏற்ப பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் முருகனுக்கு தொடர்ந்து நன்றி கடன் செலுத்தி வருவதை காண முடிகிறது. என் பேர் ராஜன், நான் பிளாக்கோங்கிலேருந்து வரேன். இந்த வருஷம் வந்து இவங்க கொரோனாவில் சீக்கில் ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. ஸோ அதை வேண்டிய
பட்சத்தில் 2 வருஷம் சென்று இவங்களுக்கு இதான் தடவை இவங்களுக்கு பால் குடம். உள்நாடு மட்டுமின்றி வெளிநாடுகளைச் சேர்ந்த பக்தர்களும் சுற்றுப்பயணிகளும் பத்துமலைக்கு வருகை தந்து மலேசியர்களின் பள்ளின சமய மற்றும் கலாச்சாரத்தையும் ஒருங்கே கண்டு மகிழ்ச்சி வெள்ளத்தில் திளைத்துள்ளதை நாம் மாலையில் சந்தித்த போது நம்மோடு பகிர்ந்து கொண்டனர். It's so colorful. They are respect each other. I like this kind of ability, this kind of events. I'm so happy to be here and thank you so much for everything. மலேசியாவின் சிறப்பை உலகறிய செய்வதில் தைப்பூச திருவிழாவும் முக்கிய பங்காற்றுவது நமக்கு பெருமையே. மாலை 6 மணி வாக்கில் திடீரென இங்கு மழை பெய்ததால் பக்தர்கள் கடைகளிலும் கூடாரங்களிலும் ஒதுங்க வேண்டிய நிலை ஏற்பட்டது. ஆனால் பக்தர்கள் முருகனின் தரிசனம் பெற முடிவெடுத்து விட்டால் மழையோ வெயிலோ அவர்களுக்கு ஒரு பொருட்டல்ல என்பதை நிரூபிக்கும் வகையில் வருகை தொடர்கிறது. பக்தர்களின் வருகை இன்றிரவு முழுவதும் நீடிப்பதோடு அடுத்த சில தினங்களுக்கும் தொடரும் என ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய தேவஸ்தானமும் தெரிவித்துள்ளது. அன்பர்களே, இத்தைப்பூச திருநாளில் முருகனின் அருளாசி பெற்று ஒட்டுமொத்த மனித குலமும் வாழ்வில் சிறக்க அனைவரும் இணைந்தே பிரார்த்திப்போம். பத்துமலை திருத்தலத்தின் தைப்பூச நிலவரங்களை ஒரு நிறைவுக்கு கொண்டு வந்து மீண்டும் உங்களை அரங்கிற்கு அனுப்பி வைக்கிறேன். நான் வணக்கம் மலேசியாவின் சுகந்தன் தியாகராஜன். நிச்சயமாக பத்துமலை இந்த நேரத்தில் எவ்வளவு களை கட்டி இருக்கும், எந்த அளவுக்கு பிஸியா இருக்கும்ன்ற அந்த அற்புதமான ஒரு நிகழ்வினை நமக்கு வந்து கண்முன்னே காட்டி சென்றார்கள். நம்முடைய வணக்க மலேசியா அவர்களுக்கு மிக்க நன்றி. நன்றி கந்தா. ஆமாங்க. சரி, இப்போது முருக கடவுள் என்று சொல்லும் போது நாம் இன்றைக்கு முருகனுக்காக தைப்பூச திருவிழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். ஆனா பாருங்க கண்ணா, இப்போது உலகம் முழுக்க இந்த தைப்பூச திருநாளின் போதுதான் பக்தர்கள் அலை கடந்த வெள்ளம் போல் ஒரே இடத்தில் ஒன்று கூடுகின்றார்கள். இப்ப நமது நாட்டை எடுத்துக்கொண்டால் மர்டிகா தினம், அதாவது தேசிய தினத்தின் போது, ஆமா, தேசிய தினத்தின் போது அனைவரும் ஒன்று கூடும். அதில் ஏறக்குறைய 1 லட்சம் 2 லட்சம் 10 லட்சம் அப்படின்ற ஒரு கணக்கெடுப்பு இருக்கும். ஆனா பாருங்க, இந்த பக்தி திருவிழா அப்படின்னு சொல்லும் போது நமது சமயத்தில் தான் ஆங்காங்கு ஆலயங்களில் இவ்வளோ மக்களும் ஒன்று கூடுகிறார்கள். அது பெருமை வாய்ந்தது, நிச்சயமாக பெருமையான ஒரு விஷயம். ஆனா அந்த பெருமையான ஒரு விஷயத்தை நம்ம எல்லாரும் சரியாக கடைபிடிக்கின்றோமா, அதுதான் கேள்விக்கு. நிச்சயமாக இந்த கேள்வி நம்ம கேட்டுதான் ஆகணும். நிச்சயமா கேட்டுதான் ஆகணும். ஆனால் அது நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஆன்மீக வழிபாடு, அந்த சமயம் குறித்த ஒரு ஆர்வம், இதெல்லாம் வெளிப்படுது இல்ல. ஏன்னா நம்முடைய தேசிய கோட்பாடுகள்ல ஒன்றே வந்து இறைவன் மீது நம்பிக்கை வைத்தல் முதல் கோட்பாடு. அதற்கு ஏற்ப நாம் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் போது அது ஒரு பெருமைக்குரிய விஷயம் தானே. சரிங்க மீனா, நம்ம வந்து இப்போ சங்க இலக்கியங்களுக்கும் சங்க பாடல்களுக்கும் செல்லவிருக்கின்றோம். ஆமா, சரிங்க ஐயா. சற்று முன்பு கேளுங்க மீனா. அதாவது சங்க இலக்கியங்களில் முருக வழிபாடு அப்படின்றத பத்தி பேசணும் அப்படின்னு ரொம்ப நாள் ஆசை. இன்னைக்கு நீங்க எங்களுக்கு கிடைத்த பொக்கிஷம், சொல்லுங்க ஐயா. அதாவது ஒரே இந்த ஒரு 30 நிமிடத்துல வந்து சங்க இலக்கியங்களில் முருக வழிபாடு அப்படின்னு நம்ம வந்து பேசி கடல் நீரை ஒரு பாட்டில் அடிக்கிற அளவுக்கு சொல்லுவாராம். பேராசை. கடல்ல பாட்கடலை பூனை நக்கின மாதிரி. ஐயோ, பால் கடல் கடல் மாதிரி இருக்கு பால், அது ஒரு பூனை நக்கினா இப்படி இருக்கும். அப்படித்தான் வந்து நான் கம்பனன் வந்து கம்பராமாயணத்தில் சொல்லுவார், இப்படி இந்த ராமாயணத்தை வந்து நான் எழுதுனேன் அப்படின்னு. அந்த மாதிரி சங்க இலக்கியங்கள்ல வந்து முருகனை பற்றி சொல்வது பரிபாடல்ல மட்டும் கிட்டத்தட்ட 30 பாடல்கள்ல முருகனை பற்றி. சங்க இலக்கியத்துல முதல்ல நம்ம சொன்னோம் இல்லையா 10 பாட்டு, அதுல முதல்ல வர்றது திருமுருகாற்றுப்படை. அதுக்கு அடுத்தது வந்து 8 தொகை. 8 தொகையில் முதல்ல வந்து 500 அப்படின்ற கபிலர் எழுதுனது. அதில் ஒரு அழகான பாட்டு. அது எப்படின்னா, அந்த காலத்தில் வந்து இன்றைக்கு இந்த காவடி வந்தப்போ இந்த டிரான்ஸ் வந்து ஆடுறாங்க இல்லையா, மருள்னு சொல்லலாம். உண்மையிலேயே வந்து முருகனை நினைக்கிறவங்களுக்கு அது அருளாகவும் இருக்கலாம். ஒரு ஆனந்த கண்ணீர் வரும் இல்லையா? கண்டிப்பா. கண்ணீர் வந்து தன்னால் நடிக்க முடியாதுங்க. நிச்சயமாக மனிதனுக்கு வந்து எதை வேணாலும் மறைக்கலாம். அந்த முருகனை நினைச்சு உருகும் பொழுது வரக்கூடிய அந்த கண்ணீரை மட்டும் மறைக்கவே முடியாது. அது உண்மையிலே ஒரு உணர்ச்சி பூர்வமான தருணமாக இருக்கும். கண்டிப்பா. மீனாவுக்கு கூட பல சமயங்கள் அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு. நான் கேள்விப்பட்டேன். பக்தி பரவசம், அந்த முருகனை வந்து நான்
காதல் கொள்கிறேன். ஆமா, ஏன்னா 10 முறைக்கு மேற்பட்ட தைப்பூச விழாக்களை நிகழ்த்திய பெருமை இவங்களுக்கு உண்டல்லவா. அதனாலேயே வந்து மீனாவுக்கு சிறப்பு. சொல்லுங்க. அருமை. அதாவது இந்த அதாவது நினைத்து மருளோ அருளோ இன்றைக்கு வருது இல்லையா, அதுதான் அன்றைக்கு வந்து வேலன் விரியாட்டம்னு சொல்லுவாங்க. அதான் முதல்ல என்ன பண்ணுவாங்களா, இது வந்து நான் சொல்றது 2500 வருஷத்துக்கு முன்னாடி சங்க காலத்தில் எப்படின்னா முருக வழிபாடு வேலை குத்தி வைப்பாங்க, வெண் மணலை பரப்பி வைப்பாங்க. அதை வந்து 500 கபிலர் சொல்றாரு, வெண்மணல் பரப்பி சென்னல் தூவி பந்தல் இட்டு பூ பல பெய்து பசுந்தழை காந்தல் பூக்குலை கட்டி. முருகனுக்கு பிடித்த மலர் வந்து காந்தல் மலர். அந்த மலர் எப்படி இருக்குன்னா, இப்போ நம்மளோட பூங்காராயா இருக்கு இல்லையா, ஆமாம், அதுதான் அங்கே காந்தல் மலராயிரும். அது வந்து அவ்வளோ பெரிய மலராக இருந்துச்சு, அவ்வளோ பெரிய ஒரு தேர் சக்கரத்தோட அளவுக்கு இருக்கும். திருமுருகாற்றுப்படையில் சொல்லுவாங்க, அந்த காந்தல் வந்து தேர் சக்கரம் அளவுக்கு இருக்கும். காந்தல் பூக்குலை கட்டி பொய்யா மரபின் ஊர்முது வேலன். அதாவது பொய்யாத மரபு, மெய்யோட ஆள்றான் ஊர் முது வேலன். அந்த வேலை எடுத்து ஆடுகின்றவன் வேலன் என்று அன்றைக்கு சொல்வார்கள். கழங்குமைப்படுத்து கண்ணம் தூக்கி முருக என மொழியும் ஆயின் கெழுதகை என்பது. அதாவது முருகா முருகான்னு அந்த வேலன் ஆடுகின்றான். அப்படி ஆடும் பொழுது பெண்ணே உனக்கு என்ன மயக்கம், எதுக்கு வருந்துற அப்படின்னு கபிலர். ஏனென்றால் அன்றைக்கு எப்படி அந்த வேலன் வெறியாட்டம் வரும்னா, அந்த தலைவி வந்து காதல் வயப்படுகின்றாள், அவள் மயக்கமாகின்றாள். தலைவன் வந்து போன தலைவன் வீட்டை விட்டு போனவன் இன்னும் வரலையேன்னு நினைக்கிறாள். அப்போ வந்து அவளுக்கு வந்து ஒரு நோய் மாதிரி வருது. அப்படி வரும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய அந்த வேலன் என்ற சொல்லக்கூடிய அந்த பூசாரி வெறி வந்து ஆடுகின்றான், வெறியாட்டம். இதுதான் அந்த காலத்துல முருக வணக்கமாக இருந்தது. நிச்சயமாக நம்ம வந்து நிறைய பேசுவோம் இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை. நாம் கொஞ்ச நேரம் மறுபடியும் ஐயா ஊருக்கு தான் போறோம். கல்லுமலை ஆண்டவனை தரிசிக்க போகிறோம். நம்மை அழைத்துக் கொண்டிருக்கின்றார் கல்லுமலை ஆண்டவன். ஆமா, அங்கே சிவராஜ் நமக்காக காத்திருக்கின்றார். வேலுண்டு வினையில்லை முருகா. குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு பயமில்லை, நன்றி கந்தா. இப்போ கல்லுமலை தேவஸ்தானத்தினுடைய தைப்பூச திருவிழா நிறைவை எட்டி கொண்டு வருகின்ற இந்த தருவாயில்தான் முழுவதுமாக களை கட்ட தொடங்கியுள்ளது. மழையின் காரணமாக சற்று தாமதமாக கிளம்ப தொடங்கிய, அதாவது ஆற்றங்கரையிலிருந்து கிளம்ப தொடங்கிய காவடிகள் ஒன்றன் பின் ஒன்றாக இப்பொழுதுதான் ஆலயத்தை வந்தடைந்து கொண்டே இருக்கின்றது. இப்போ அவனி எடுத்துக்கிட்டாலே அதற்கு தனிச்சிறப்பான காவடிகள் என்று சொல்ல போனால் லைட் காவடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது எல்இடி விளக்குகளால் பல்வேறு தெய்வங்களுடைய உருவங்களை தாங்கிய காவடிகளை எல்இடி வண்ண விளக்குகளால் ஜொலிக்கும் வித்தியாசமான அழகோடு வடிவமைத்து காவடிகளை தாங்கி பக்தர்கள் தங்களுடைய நேர்த்தி கடனை தொடர்ந்து செலுத்தி கொண்டே வருகின்றார்கள். அத்தகைய காவடிகளை பார்ப்பதற்காக, வேடிக்கை பார்ப்பதற்காகவும், முருகனை தரிசிப்பதற்காகவும் அதிகமான பக்தர்கள் ஆலய வளாகத்தை நோக்கி படையென திரண்டு வந்து கொண்டே இருக்கின்றார்கள். ஆலயம் முழுவதும் பக்தர்களுடைய தலையாகத்தான் காட்சி அளிக்கின்றது. எந்த பக்கம் திரும்பினாலும் முருகனுடைய கோஷங்கள், கோலாகலமான சூழல்கள், திருவிழா முழுவதுமாக திருவிழா கோலமாகத்தான் இருக்கின்றது. அதே வேளையில் முருகனுக்கு தொடர்ந்து மூலாலயத்தில் அர்ச்சனை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. ஆரம்ப காலகட்டத்தில் முருகனுக்கு பாலாபிஷேகம் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் ராஜ அலங்காரத்திற்கு பின்பு பக்தர்கள் கொண்டு வரும் பால் அபிஷேகங்கள் யாவும் முருகனுடைய திருமென்மலர் பாதங்களுக்கு அது சமர்ப்பிக்கப்படுகின்றது என்று ஆலய தரப்பு நமக்கு தகவல் தெரிவித்துள்ளார்கள். முக்கியமாக ஆலயத்தினுடைய தனிச்சிறப்பான ஒரு பூஜையாக கருதப்பட்ட உற்சவமூர்த்தி ஊர்வலத்தை காண்பதற்காக அதிகமான பக்தர்கள் திரண்டிருந்த நிலையில் இன்னும் களை கட்ட தொடங்கியுள்ள இந்த தைப்பூசத்தை நேரடியாக வந்து நாம் கண்டு களிப்போம். நன்றி கந்தா. நண்பா சிவராஜ், மிக்க நன்றி, மிக்க நன்றி. அதே வேளையில் நம்ம வந்து இப்போ ஒரு முக்கியமான எனக்கு ஒரு சம்பவம், உண்மை சம்பவம் ஞாபகத்துக்கு வருது மீனா. அதாவது எல்லாரும் முருகன் ஆலயம்னாலே பெரும்பாலும் குகையில தான் இருப்பார், ஒரு குன்றில் இருப்பார் அப்படின்னு நினச்சிட்டு இருப்போம். ஆனால் கல்லுமலையில் அப்படி இல்லை. அது சாதாரண ஒரு வழக்கமான ஆலயத்தில் தான் இருந்தார். ஆனால் அது முன்பு வந்து ஒரு குகைக்குள்ளே தான் இருந்திருக்கு. அப்புறம் தான் ஒரு 1930ஆம் ஆண்டுகளுக்கு மேலே இப்போ இருக்கிற இடத்திற்கு வந்து மாறி வந்திருக்கின்றார் கல்லுமலையான். சரியா? சரி. ஆக அன்பர்களே
இப்போது நாங்கள் அஸ்ட்ரோவிலிருந்து உங்களுக்காக தைப்பூச நேரடி நிலவரங்களை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கின்றோம். சரி, இப்போது பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்காக பினாங்கு மாநிலத்தில் தைப்பூசம் எப்படி இருக்கின்றது, அற்புதமான வண்ண வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட காவடிகள், அலங்கார காவடிகள், விளக்கு காவடிகள் என்று அங்கே குதூகலமாய் மக்கள் இந்த தைப்பூச திருநாளை கொண்டாடி மகிழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக கண்ணா, பினாங்கு மாநிலத்தில் அதாவது தண்ணீர் மலையில் தண்ணீர் பந்தல்கள் மிகவும் பிரசித்தி பெற்றவை. நிச்சயமாக அங்க பினாங்கில் இருக்கக்கூடிய தண்ணீர் பந்தல்களும் சரி, அன்னதான கூடாரங்களும் சரி மிகவும் பிரசித்தம். இந்த பினாங்கு மாநிலம் சொன்னாலே நம்முடைய இந்தியர்கள் மட்டுமல்ல, சீனர்களும் மிக மிக முக்கியமான ஒரு விழாவாக இந்த தைப்பூசத்தை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். எனக்கு என்னமோ ஒரு பெரிய ஒரு நிகழ்வாக தான் தோணுது. பினாங்கு மாநிலத்தை பொறுத்தவரை ஆயிரக்கணக்கான சீன பக்தர்களே தேங்காய்களை உடைக்கிற பார்க்க அந்த காட்சி நம்ம இந்த நாள்ல நம்ம ரொம்ப சிறப்பாக பார்க்க முடியும். ஆக அல்ல அல்ல குறையாத அமுத சுரபியா இன்று பக்தர்கள் பெருவெள்ளம் முருகன் ஆலயங்களை நோக்கி புறப்பட்டு கொண்டு இன்னமும் கூட சளைக்காமல் தங்களுடைய நேர்த்தி கடன்களை செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து இது குறித்து நாம் பார்க்கவிருக்கின்றோம். அதற்கு முன்பாக ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் சந்திப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலுண்டு வினையுண்டு. சரணம் குமரா சரணம் கரிவேலவனே சரணம். இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். நான் விளம்பர மாடல் இல்லைங்க, பாட்டி மூலிகையின் ரியல் கஸ்டமர். ஸ்டூடெண்ட்னாலே எக்ஸாம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதில் ரிபாண்டிங் வேற, அதனாலேயும் முடிக்கொட்ட ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போ அந்த பிரச்சனையே இல்லை. விவரங்களுக்கு பாட்டி மூலிகை HQ Instagram. Nampak gaya dua-dua ni nak Digi Fiber. Adik pun berhajat nak talent family kan? Ceritanya semua orang nak. Ini pelan yang terbaik untuk keluarga. ஒவ்வொரு அன்னையரும் தன் குடும்பத்திற்கு சிறந்ததையே தேர்வாக கொள்வார்கள். எனது தேர்வு நெஸ்லே எவ்ரிடே பால். சமையலின் சுவையை அதிகரிக்கவும் பானங்களுக்கு பால் சுவை கொடுக்கவும் உதவுகிறது. நாள்தோறும் என் குடும்பத்திற்கு தேவையான ஊட்டச்சத்துக்களையும் தருகிறது. திருநாள் காலங்களை நெஸ்லே எவ்ரிடேயோடு கொண்டாடுங்கள். Engkau adalah yang terunggul. Apabila kau hidup untuk detik gemilang ni, kau sedia untuk menggalah segala bebanan dan bertekad untuk menjadi harapan untuk semua. நான் விளம்பர மாடல் இல்லைங்க, பாட்டி மூலிகையின் ரியல் கஸ்டமர். ஸ்டூடெண்ட்னாலே எக்ஸாம் டென்ஷன், ஸ்ட்ரெஸ், இதில் ரிபாண்டிங் வேற, அதனாலேயும் முடிக்கொட்ட ஆரம்பிச்சுது. ஆனால் இப்போ அந்த பிரச்சனையே இல்லை. விவரங்களுக்கு பாட்டி மூலிகை HQ Instagram. இருள் நீங்கி ஒளி வீசும் தீபம் ஃபேபுலஸ் ஹிமாலய ஆரா சால்ட் வழிபாட்டிற்கான ஹிமாலய மலை கல்வுப்பு ஃபேபுலஸ் 7 சக்ரா ஆரா ஆயில் நாள் முழுக்க மனம் வீசும் பல வகையான பூக்களின் நறுமணம் மங்கையர் விரும்பும் மங்கள அடையாளம் ஃபேபுலஸ் அம்மன் தாழம்பூ குங்குமம் மற்றும் பச்சையம்மன் குபேரலட்சுமி குங்குமம் 10 வித மூலிகைகளை கொண்ட ஃபேபுலஸ் ஆரோமேட்டிக் தசாங்கம் உங்கள் பிரார்த்தனை சிறக்கும். பயணம் ஆரம்பிக்கிற முன்னாடி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பயணம் இதுதான். Astro விண்மீனில் புது டிராவலாக் கேம் ஷோ. என்னவாடா கட்டி பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சு நான் வந்தேன். எத்தனை டாஸ்க் இருக்கு போதுன்னு தெரியல. மலேசிய தீவுகள்ல சுவாரஸ்யமான சவால்கள். பயணம் ஐலாண்ட் ஸ்டார்ட் நவ. தெரிஞ்சிருச்சு அதுதான் இலக்கு, அங்க போயிடணும் அப்படின்னு. போலாமா நனி? எவ்வளோ பெரிய டாஸ்க். பயணம் at Island February 10 முதல் இரவு 9 மணிக்கு ஆஸ்ட்ரோ விண்மீன் மற்றும் ஆஸ்ட்ரோ கோவில். கந்தா சரணம் குமரா சரணம் கரிவேலவனே சரணம்.
இவ்வாண்டிற்கான நேரலை நிகழ்ச்சி தைப்பூச நேரலை நிகழ்ச்சி 2023 மிகவும் கோலாகலமாக ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாம் அதனுடைய கடைசி பயணத்தில் நிறைவு பயணத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். மீனா, எனக்கு மனசு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நேற்று ஆரம்பித்த இந்த விழா எப்போ தொடங்குச்சுன்னே தெரியல. அது கூட கண்மூடி கண் தொடக்கத்துக்குள்ள முடிந்து விட்டது, முடிய போகின்றது. ரதம் பத்தி கொஞ்சம் பேசலாமா? சொல்லுங்க. அதாவது இந்த எங்கே இருந்தாலும் சரி, முருகன் ஆலயங்களுக்கு வந்து நம்ம வந்து அந்த ரத ஊர்வலம் மிக முக்கியமான ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் குறிப்பாக பத்துமலை திருத்தலத்திற்கு செல்லக்கூடிய இந்த ரத ஊர்வலம் ஒரு நாளைக்கு முன்னே ஆரம்பிச்சிடும். பல்லாயிரக்கணக்கான மக்கள் அந்த ரதத்தை வந்து பின்தொடர்ந்து போகக்கூடிய வாய்ப்பு நிறையவே இருக்கு. உங்களுக்கு சென்ற அனுபவம் உண்டா ரத ஊர்வலத்துல? ஆமா, நிச்சயமாக. அந்த ரதம் என்று சொல்கையில் இந்த ரதத்திற்கு பின்னாடி நடப்பது என்பதே ஒரு மிகவும் சுவாரஸ்யமான அனுபவமாக இருக்கும் இல்லையா? இப்ப பாருங்க, பினாங்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த தங்க ரதம், இது வந்து அந்த கோலாகல காட்சியாக இருக்கு. ஒரு ஈகிள் ஐ ஷாட்னு சொல்லுவாங்க. அதாவது கழுகு பார்வையில் ஒரு ஒரு அழகான ஒரு காட்சி. வெள்ளத்தை பார்த்தீங்களா? அதாவது அதான் ஏற்கனவே சொன்னது போல, இது தலையா அல்லது கடல் அலையா அப்படின்ற மாதிரி மக்கள் கூட்டம். அந்த எப்பவுமே தேர் அப்படின்றது மக்கள் புடைசூழ வர வேண்டும். ஏற்பட்ட அழகு அங்கே தெரிகின்றது. எப்பயுமே அந்த பினாங்கு மாநிலத்தில் வாகனங்கள் தான் அப்படியே அணிவகித்து சென்று கொண்டிருக்கும். இன்னைக்கு வந்து வாகனங்கள் எல்லாம் அப்புறப்படுத்தப்பட்டு இந்த நேரத்தில் அங்க இருக்கக்கூடிய நகராட்சி கழகத்துக்கு நம்மளுடைய பாராட்டுதலை நன்றிதான் சொல்லி ஆகணும். ஏன்னா நமக்காக இந்த மாதிரி அற்புதமான வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க. அதே வேளையில இந்த மாதிரி நடக்கக்கூடிய அந்த பகல் வேலைகள்ல நடக்கக்கூடிய பக்தர்களுக்காக, ஏன்னா பெரும்பாலும் எல்லாம் வெறுங்காலில் நடப்பாங்க, அவர்களுக்காக அங்க இருக்கக்கூடிய நகராட்சி கழக உறுப்பினர்கள் நிறைய தண்ணீர் ஊட்டிக்கிட்டு போவாங்களாம். ஆக தங்க ரதத்தில் கந்த கடவுள் அழகே சொரூபமாய் காட்சி தருகின்றார். அந்த அளவுக்கு வீதி ஊர்வலமாய், அதாவது பொதுவாகவே ரதம் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த ரதம் மனிதனின் உடலுக்கு ஒப்பாகிறது, மனம் இறைவனுக்கு ஒப்பாகிறது. ஆக ரதத்தில் இருக்கக்கூடிய அந்த இறைவன் தான் ரதம் இறைவன் இருக்கும் போதுதான் வணங்கப்படுகிறது இல்லையா? ஏற்கனவே சொன்னது போல. இந்த ரத ஊர்வலத்தோட தத்துவம் என்ன தெரியுமா? சொல்லுங்க, நீங்க கண்டிப்பா சொல்லுங்க. வந்து மூலவனாகவும் இருக்கின்றார். சில பேருக்கு வந்து கோயிலுக்கு வர முடியாது, நோய்வாய்ப்பட்டிருப்பாங்க, ஏதோ ஒரு காரணத்தினால அன்னைக்கு கோயிலுக்கு வர முடியாது. அதற்காகவே முருகப்பெருமானே கருணை கடலாக எழுந்தருளி அந்த திருவீதி வரக்கூடிய ஒரு தத்துவம் தான் ரத ஊர்வலங்கிறது. அந்த ரத ஊர்வலத்தப்ப எல்லாரும் முருகனை பார்க்கலாம். எனக்கு கால் இல்லை, இருந்தாலும் முருகன் என் வீடு தேடி வந்திருக்கானே, முருகா அப்படின்னு கும்பிடுறோம் இல்லையா? அதுவும் ஒன்று. அதுதான் முதல்ல நான் சொன்னேன் இல்லையா, இந்த ஊர்வலங்கள் எல்லாம் எப்போ இருக்கும்? விழா காலத்துல. ஆமா, அந்த காலத்துல தான் வந்து இளம் பெண்கள் வந்து இளங்காளைகளை அந்த காலத்துல தான் பார்ப்பாங்க. அப்பெல்லாம் வாட்ஸ்அப்லாம் இல்லை இல்லையா? யார் யார் வீட்டில் பொண்ணு இருக்கு, யார் யார் வீட்டில் பையன் இருக்கான், அப்படிலாம் அந்த சமூக கோட்பாடுகள் எல்லாம் அந்த ரத ஊர்வலத்துல வருங்க. ஆமா, இன்னொன்று நான் என்ன பார்க்கறேன்னா, அதாவது பிள்ளைகள் தான் பெற்றவங்களை தேடி போகணும்ட்டு இல்லை. இந்த மாதிரி இந்த ரத ஊர்வலத்தை நீங்க சொன்னதை பார்த்தா பெற்றவர்களே அந்த தகப்பன் சுவாமியே பிள்ளைகளை தேடி வரக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகிற மாதிரி அந்த ரத ஊர்வலம் என் கண்களுக்கு படுகின்றது. ஆமா, நிச்சயமாக. பக்தன் ஒரு அடி இறைவனை நோக்கி வைத்தால் அந்த இறைவன் பக்தனை நோக்கி 10 அடி முன் வருவார் அப்படின்றதுக்கு இதெல்லாம் நல்ல ஒரு சான்று இல்லைங்களா? சரிங்க ஐயா, இப்போது நீங்கள் ஆர்வத்தோடு காத்திருக்கும் ஒரு கேள்வி மக்கள் பிரதிநிதியாக நான் கேட்கிறேன். சரியான சவுக்கடி கொடுங்கள் ஐயா. அதாவது ஐயா, பொதுவாகவே சொல்லுங்க, நமது சமயத்தில் ராமர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம், சுப்பிரமணியர் அவதாரம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. மூன்றும் ஒப்பற்றவை. ஆக ராமர் அவதாரம், கிருஷ்ணர் அவதாரம் பூலோக மக்களை காக்க அவதரித்தவர்கள், சுப்பிரமணியர் அவதாரம் தேவர்களை காக்க அவதரித்தவர் என்று சொல்லப்படுகிறது. ஆக முப்பாட்டன் என்பதே அன்பின் மிகுதின்னு சொன்னவர் நீங்க. இதற்கு பதில் சொல்லுங்க. அதாவது என்னை எப்படி சுத்தி கேட்டாலும் நான் ஒரே பிடியில தான் இருக்கேன். முருகன் பரம்பொருள், பெம்மான் முருகன் பிறவான் இரவான். அதாவது செத்து பிழைக்கும் மனிதர்களைப் போல முருகன் இல்லை. ஒரு சித்தராக இருந்தாலும் சரி, ஒரு யோகியா இருந்தாலும் சரி, சில பேர் எல்லாருக்கும் வந்து சமாதின்னு ஒன்று இருக்கும். சமாதி இல்லாட்டினா ஆதினா என்ன? ஆதியோட சமமாக இருக்கும். அந்த ஆதி வந்து இறைவன்கிட்ட சமமாகிறது சமாதி. அது சித்தர்களுக்கு. சாதாரண மனிதர்களுக்கு மரணம் அப்படின்றது இருக்கும். ஆனால் முருகனுக்கு மரணம் இல்லை. அவதாரம் என்ற கோட்பாடு வைணவத்துக்கு பொருந்தும். வைணவத்துல 10 அவதாரங்கள் திருமாலுக்கு.
இன்னும் கலியுகம் வருது, அவதார மூர்த்தியாக வருவான் அப்படின்றது வைணவ கோட்பாடு. சைவத்தில் அவதாரம் இல்லை. முருகனாலும் சரி சிவனாலும் சரி முருகனுக்கு அவதாரம் இல்லை. புரிஞ்சதா? அன்பின் மிகுதியால் அருணகிரிநாதர் கூட சொல்லுவாரு, திருஞான சம்பந்தர் முருகனோட அவதாரம்னு. அது என்னன்னா, நம்ம ஆளுங்க வந்து சில நேரம் ஒரு தனிநபர் வழிபாடு, சில பேரை பார்த்தோம்னா நீங்க கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆமா, அந்த மாதிரி தான். சரிங்க, கொஞ்ச நேரம் நம்ம பினாய்க்கு மறுபடியும் நம்ம போக போறோம். அங்கே அடிவாரத்தில் நமக்காக ரேவதி காத்துக்கிட்டு இருக்காங்க. சகோதரி ரேவதி, நாங்கள் உங்கள் வசம், இந்த நேரலையும் உங்கள் வசம். வேலுண்டு வினையில்லை முருகா. குகனுண்டு குறையில்லை. நன்றி கந்தா. தெய்வீகமான ஃபேபுலஸ் பூஜை பொருட்களோடு தைப்பூச தினத்தை கொண்டாடுவோம். இதுவரைக்கும் நான் செஞ்ச நேரலையிலே வித்தியாசமான அனுபவங்களை கொடுத்தது இந்த நேரலை அப்படின்னு தான் சொல்லணும். வெயில், மழை, புயல் எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இந்த நேரத்திலும் நம்மளுடைய தண்ணீர் மலை ஆலயத்தில் பக்தர்கள் கூட்டம் குறைந்த பாடில்லை, வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. காவடிகளும் இன்னும் வந்த வண்ணம் தான் உள்ளது. அதே வேளையில் இந்த படப்பிடிப்பு எல்லாமே சுமூகமாக நடப்பதற்காக பொதுமக்கள் நிறைய ஒத்துழைப்பு கொடுத்தீங்க. இந்த வேலையில் உங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய நன்றி. அது மட்டுமல்லாது ஆலய நிர்வாகத்தினரும் அவ்வப்போது எல்லா தகவல்களையும் எங்களோடு பகிர்ந்து கொண்டீங்க. உங்களுக்கும் எங்களுடைய மிகப்பெரிய நன்றி. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு 5-6 லட்சம் பக்தர்கள் நம்மளுடைய தண்ணீர்மலை ஆலயத்துக்கு வந்தாங்க. தண்ணீர்மலை ஆலயத்துக்கு வந்து அவங்களுடைய காணிக்கையை செலுத்தி பிரார்த்தனையை முடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து போயிட்டு இருந்தாலும் கூட இதுவரைக்கும் கூட்டம் குறைந்த பாடில்லை. வாகன நெரிசலும் இன்னும் அதிகமாகவே இருக்கிறது. அதனால இதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் ஆட்டக்காவடி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. நாங்களும் அதற்காக தான் காத்துட்டு இருக்கோம். நீங்க ஆட்டக்காவடி பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா தூரமாகவே உங்க வாகனத்தை செலுத்திட்டு அதுக்கப்புறம் நடந்து வாங்க. இவ்வேளையில் இந்த நேரலைக்காக ஒத்துழைத்த எல்லா நண்பர்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. மீண்டும் சந்திக்கலாம். உங்களுக்காக மகேன் அங்க நிலவரங்களை வழங்குறதுக்காக காத்துட்டு இருக்காரு. மகேன். குகனுண்டு குறையில்லை. நன்றி கந்தா. ஆஹா, என்ன ஒரு ஆனந்தமாக இருக்கின்றது. இப்பொழுது இங்கு தண்ணீர் மலையில பார்த்தீங்கன்னா பக்தீர் பரவசம் அப்படியே கமழ்கின்றது என்றுதான் நிச்சயமாக சொல்ல வேண்டும். ஆட்டக்காவடி என்று சற்று முன்னர் நம்ம ஏற்கனவே சொல்லி இருந்தோம். இங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆட்டக்காவடி வந்து ஏற்கனவே ஒரு 80 கிலோ எடை இருக்குமா, அவ்வளோ ஒரு கனமான அந்த ஒரு ஆட்டக்காவடியை பலரும் இங்கு ஒவ்வொருவராக சுமந்து ஆடுகின்றனர். ஆடு மயிலே கூத்தாடு மயிலே என்று அந்த பாடலை நாம் கேட்டிருப்போம். இங்கு பார்க்கும் பொழுது அப்படியே அந்த மயிலே வந்து நம் கண்முன் ஆடுவதை போல் நமக்கு தெரிகின்றது. அதிலும் குறிப்பாக ஒரு முக்கியமான விஷயம் இதில் அடங்கி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த காவடியில் பன்னீர் இருக்கின்றது. பன்னீரை சுமந்து கொண்டு அனைவரும் அந்த ஆட்டக்காவடியை ஆடுகின்றார்கள். அந்த பன்னீரை கொண்டு முருகப்பெருமானுக்கு பிறகு வந்து அபிஷேகமும் செய்யப்படும் என்று சொல்கின்றார்கள். இந்த அபிஷேகத்திற்கு பிறகு தண்ணீர் மலையின் தைப்பூசம் அதிகாரப்பூர்வமாக ஒரு நிறைவுக்கு வரும் என்றும் கூறப்படுகின்றது. ஆக இந்த மேளதாளத்தை கேட்கும்போது எவ்வளவு உற்சாகமாக இருக்கின்றது. ஆக இதே மகிழ்ச்சியோடு நாமும் விடைபெறப் போகிறோம். தெய்வீகமான ஃபேபுலஸ் பூஜை பொருட்களோடு தைப்பூச திருநாளை கொண்டாடுவோம். நன்றி கந்தா. மீண்டும் இதோ அரங்கிற்கு. வேலுண்டு வினையில்லை முருகா. காண கிடைக்காத காட்சிகளை நாம் தண்ணீர் மலையாண்டம் காண முடிந்தது. இன்னமும் கூட பக்தர்களின் பெருவெல்லம் அந்த ஆலயத்தில் குறைந்த பாடில்லையாக முருகன் திருத்தலங்களில் இன்னமும் தங்களுடைய நேர்த்தி கடன்களையும் பக்தி பரவசத்தையும் தெரிவித்தும் வணங்கிக் கொண்டும் இருக்கின்றார்கள் பக்தர்கள். டாக்டர் ஜெயபாலன் அவர்களே, நம்முடைய நேரலை நிகழ்ச்சியின் இறுதி கட்டத்தில் ஒரு நிறைவு கட்டத்தில் இருக்கும். இந்த நேரத்தில் சுருக்கமாக ஐயா, அதாவது இந்த 2023ஆம் ஆண்டுக்கான இந்த தைப்பூச விழா மக்களுக்கு என்ன சொல்லலாம்னு நினைக்கிறீங்க? ஒரு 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 முற்றுப்புள்ளியா என்ன வைக்கலாம்னு நினைக்கிறீங்க இந்த அரங்கத்தில்? முற்றுப்புள்ளி சொல்றதை விட அதாவது நிறைவு மனசு நிறைஞ்சு சொல்றேன். முருகனை வந்து மனதார நினைங்க. அதாவது ஒரு சதவீதம் வந்து நம்பிக்கை இல்லாட்டினாலும் முருகன் வரமாட்டான். 100 விழுக்காடு 100க்கு 200 விழுக்காடு முருகனை நினைச்சு செஞ்சா எல்லாம் நடக்கும். அந்த அளவுக்கு பகழி கூத்தர்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு வந்து தீராத வயிற்று வலி. ஏன் நீங்க கேட்கலாம், நீங்க ஒரு டாக்டரு, நீங்க வந்து வயிற்று வலிக்கு முருகனை நினைச்சா போகுன்றீங்க, அப்போ மருந்து மாத்திரை வேணாமா? நான் கேட்கல டாக்டர், என்ன எப்படி நினைக்கிறது எனக்கு தெரியும். எனக்கு ஒரு சக்தி இருக்கு, டெலிபதின்னு.
அதாவது மக்கள் நினைக்கிறது இவர் ஒரு மருத்துவர், மகப்பேறு மருத்துவர், முருகனை நினைச்சா வயிற்று வலி போயிருங்கிறாரு, முருகனை நினைச்சா காதுல சத்தம் வர்றது போயிருங்கிறாரு அப்படின்னு. அதாவது நோய்கள்ல 2 வகையா இருக்கு. ஒன்று தொற்று நோய்கள், ரெண்டாவது தொற்றாத நோய்கள். இந்த தொற்றாத நோய்கள்னா சக்கரை வியாதி, ஸ்ட்ரெஸ்னால வரக்கூடிய அல்சர்ஸ், ரத்த கொதிப்பு, இதுதான் மக்களுக்கு அடிக்கடி வர்றது. இந்த தொற்று நோய்கள் எப்படி வராமல் இருக்கும் அப்படின்னா சுத்தமா இருந்தா வராது. அது தொற்றாத நோய்கள் மனசு சுத்தமா இருந்தா வராது. மனசு சுத்தமாகிறதுக்கு, மனசு அமைதி ஆகிறதுக்கு முருகனை நினைங்க, மனசார நினைங்க, இருக்கிற வழியெல்லாம் போய். பகழிக்கூத்தருக்கு தீராத வயிற்று வலி. இவர் ஒரு வைணவர், திருச்செந்தூருக்கு போறார், முருகனை நினைச்சு வேண்டுறார், பிள்ளைத்தமிழ் பாடுறார். திருச்செந்தூர் முருகன் பிள்ளைத்தமிழ் அப்படியே கொட்டுறாரு, தமிழ் கொட்டுறாரு. பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும். பேராதரிக்கும் அடியவர்தம் பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும். இந்து மதத்தோட முக்கியமான கோட்பாடு என்ன? பிறப்பு இல்லாமல் இருக்கிறது. பிறப்பை ஒழித்து பெருவாழ்வும். பேரும் கொடுக்க வரும் பிள்ளை பெருமான் என்னும் பேராளா, சேரா நிருதர் குலகாலா, சேவல் கொடியாய் திருச்செந்தூர் தேவா, தேவர் சிறை மீட்ட செல்வா என்று உன் திருமுகத்தை பாரா மகிழ்ந்து முளைத்தாயார் பரவி புகழ்ந்து விருப்புடனே அப்பா வா வா என்று உனை போற்ற பரிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ. முருகா, உன்னை அப்பா வா வா என்று பரிந்து மகிழ்ந்து வரவழைத்தால் வாராதிருக்க வழக்குண்டோ. வடிவேல் முருகா வருகவே, வடிவேல் முருகா வருகவே, வளரும் களப குறும்பை முளை வள்ளி கனவா வருகவே. அதாவது முருகனை அப்பாவா நீ ஓடி வா அப்படின்னு நீங்க மனசார கூப்பிட்டீங்கன்னா கண்டிப்பா முருகன் உங்கள் இல்லந்தோறும் தேடி வருவான். அப்படிப்பட்ட கருணை கடவுள் முருகப்பெருமான். அப்படித்தான் அவன் பகழிக்கூத்தருக்கு வந்தான். அவருடைய அந்த நோய்களை எல்லாம் தீர்க்க பெற்றான். முருகனால் நோய்கள் தீர்ந்தவர்கள் நிறைய பேர். ஆதிசங்கரர் அவர் சுப்பிரமணிய புஜங்கம் பாடினார். சுப்பிரமணிய புஜங்கம் பாடி அவருடைய குறைகள் எல்லாம் தீர்ந்தது. அதற்கு அப்புறம் குமரகுருபரர், அப்புறம் பகழிக்கூத்தர், வள்ளிமலை சுவாமிகள், கிருபானந்த வாரியார், இப்படி நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் முருகனுடைய அந்த தாள்களை பிடித்து, முருகனுடைய கால் மட்டும் ஏன் 2 கால், 12 கை இருக்கு. பக்தர்களுக்கு வாரி வாரி கொடுக்கறதுக்கு 12 கை இருக்கு. இந்த பக்தர்கள் எல்லாம் அந்த சின்னஞ்சிறு காலை பிடிச்சிக்கிறதுக்கு வசதியா இருக்கணும்ல. அதனால தான் முருகனுக்கு சின்னஞ்சிறு கால்கள், சின்னஞ்சிறு சேவடி போற்றி, நினைத்தடுத்து ஆட்கொற்ற இறைவன் போற்றி, வேளவா சண்முகா. அன்று வந்த அதே குகன், அதே முருகன் இன்றும் வருவான். பக்தர்கள் 100 விழுக்காடு அன்பு வைத்து அழைத்தால் அந்த அப்பன் நிச்சயமாக வருவான். ஐயா, மிக்க நன்றி ஐயா, மிக்க மகிழ்ச்சியா இருக்கு. எனக்கு வார்த்தைகள்ல என்ன சொல்றது, என்ன வார்த்தையை கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியல. அரங்கத்திற்கு வந்ததுக்கு மிக்க மிக்க நன்றி டாக்டர் ஜெயபாலன் அவர்களே. ஆமாம், அற்புதமான பல விஷயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். நிச்சயமாக தாங்கள் பேசியதிலிருந்து ஆஹா, முருகக் கடவுள் இத்துணை பெருமை வாய்ந்தவனா அப்படின்ற ஒரு விஷயம் தெரியாதவர்களுக்கு தெரிந்திருக்கும் இல்லையா? பல பேர் இதுதான் சரி, இதுதான் பிழை அப்படின்ற மாதிரி தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. ஆனா சில விஷயங்கள்ல கேட்பார் சொல்வார், சொல்ல கேட்பார், கேட்க வேண்டும். யாகாவாராயினும் நாக்காக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு, இல்லைங்களா? நிச்சயமாக மீனா. சரி, இவ்வாண்டிற்கான தைப்பூச நேரலை நிகழ்வு இனிதே ஒரு நிறைவை நாடுகின்றது. வாய்ப்பிருந்தால் அடுத்தடுத்த நிகழ்வுகளில் நிச்சயமாக நாம் அடுத்த தைப்பூசத்தில் சந்திப்போம் என்ற நம்பிக்கையில் விடைபெறுவோம் மீனா. நிச்சயமாக விடைபெறுவோம். இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்குவது ஃபேபுலஸ் ஆவ்ரா சால்ட் மற்றும் 7 சக்ரா ஆவ்ரா ஆயில். தெய்வீக தன்மை வாய்ந்தது. இல்லத்தில் செல்வ செழிப்பு நிலைத்திட, தீய வினைகள் அகன்றிட நம்பிக்கையோடு பயன்படுத்துங்கள். ஃபேபுலஸ் ஆரா சால்ட் மற்றும் 7 சக்ரா ஆரா ஆயில். உங்கள் பிரார்த்தனை கைகூடும். விவரங்களுக்கு ஃபேபுலஸ் டிவைன் ப்ராடக்ட்ஸ் HQ ஃபேஸ்புக். மீண்டும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் நேயர்களே. வேலுண்ட வினையில்லை முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி கந்தா, நன்றி.
aura salt, 7 chakra